இப்ப எல்லாரும் வந்து முன்னாடி இது பார்த்தீங்களா? அஹ், இந்த அக்ஷய திருத்தியா ப்ரெசன்டேஷன் பார்க்க முடிஞ்சது எல்லாருக்கும். இந்த ப்ரெசன்டேஷன் நம்ம குரூப்ல போட்டிருந்தோம். எல்லாரும் இந்த அக்ஷய திருத்தியா ப்ரெசன்டேஷன் பார்த்தீங்களா? ஹரே கிருஷ்ணா. சொல்றது கேக்குதா? கேக்குது பிரபுஜி. ஆமா. எல்லாரும் எல்லாரும் பாத்தீங்களா? குரூப்ல போட்டிருந்தோமே வீடியோ போன வெனஸ்டே. இப்போ இந்த வெனஸ்டே வீடியோ பிரபுஜி எடுத்த வீடியோ அதுதான் கேக்குறாங்க பிரபுஜி. அக்ஷய திருத்திய பத்தி சொல்லியிருந்தாங்க. ஓ, ஓகே. பார்த்தோம் மாதாஜி. வெரி குட், வெரி குட், குட். ஸோ அதில் வந்து ஏதாச்சும் டவுட் இருக்கா? இருக்காச்சும் இந்த அக்ஷய திருத்தியா ப்ரெசன்டேஷன் மேட்டர்ல ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஸோ ஜஸ்ட் அதை பற்றி ஸ்டார்ட் பண்ணோம்னா, நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, அக்ஷய திருத்தியா வந்து ரொம்ப ஆஸ்பீஷியஸ் டே. அது நமக்கு இப்போ தெரியாத பல இது என்ன சொல்றது, அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நமக்கு அந்த ப்ரெசன்டேஷன்ல இருந்து நமக்கு பார்க்க முடியுது இல்லையா? பரசுராமர் வந்து தோன்றிய நாள் அது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து நியர்லி அபவுட் 8 to 10 டிஃப்ரெண்ட் ஆஸ்பீஷியஸ் ஈவெண்ட்ஸ் பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ மெயினாக என்னன்னா சாராம்சம், அக்ஷய திருத்தியால நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன காரியம் பண்ணோம்னா அதுக்கு பன்மடங்கு நமக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த அக்ஷய திருத்தியா அன்னைக்கு நம்ம தானம் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். ஸோ ஒன்று, நீங்க வந்து நத்திங் இஸ் கம்பல்சரி. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து என்ன அவங்களால முடியுதோ அது மாதிரி செய்யுங்க. ஸோ முடியலனாலும் பரவாயில்ல, பட் சேன் பண்ணுங்க அன்னைக்கு. நிறைய சேன் பண்ணுங்க. குட் டீட்ஸ் இது பன்மடங்கு உங்களுக்கு வந்து அந்த நன்மை வந்து உங்களுக்கு சேரும். ஸோ ஏதாச்சும் நம்ம இந்த தானம் பண்ண விரும்புறீங்கன்னா அதில் வந்து நம்ம இஸ்கான் மங்களூருடைய லிங்க்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. ஸோ அந்த லிங்க்ஸை கிளிக் பண்ணி உங்களால் முடிஞ்சது நீங்கள் சேவை செய்யுங்க. ஸோ ஜஸ்ட் வாண்ட் டு கம்யூனிகேட் திஸ் டு யூ. ஓகே, ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் என்னையோ இல்லை 10 நீங்கள் வந்து கேட்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த சாப்டர் 3 பார்க்கணும். ஸோ சாப்டர் 2ல வந்து நம்ம என்ன பார்த்தோம்? யாராச்சும் பிரீஃபா சொல்ல முடியுமா சாப்டர் 2ல என்ன பார்த்தோம் அப்படின்ட்டு? ஜஸ்ட் பாயிண்ட்ஸ், ஏதாச்சும் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு இந்த சாப்டர் 2ல உங்களுக்கு ஞாபகம் வர பாயிண்ட்ஸ், உங்களுக்கு பாயிண்ட்ஸ் என்னன்னு நீங்க சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க. உம் உடல் வேறு ஆத்மா வேறுன்னு பார்த்தோம் குருஜி. அர்ஜுனன் பயப்படுறதுக்காக நீ கலங்க தேவையில்ல, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, அவங்க எல்லாம் அவனுடைய உறவுகள் இல்ல அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சாந்தி யோகம் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சாங்கிய யோகம். ஓகே, ஓகே பிரபுஜி. சாங்கிய யோகம்னா பிரீஃபா சொல்ல முடியுமா என்னன்ட்டு? அது கபிலாச்சாரியால சொல்லப்பட்டது பிரபுஜி. அது வந்து ஒரு கனெக்ஷன் பிட்வீன் தொடர்பு கடவுளுக்கும் நமக்கும். ஓகே, ஃபைன். ஓகே, கண்டினியூ பண்ணுங்க. வேற பாயிண்ட்ஸ் சொல்லுங்க. வேற நல்ல பாயிண்ட்ஸ் ஞாபகம் வருது? ஸோ ஒருத்தர் சொல்லாம மற்ற டிவோட்டிஸ் கூட 2 பாயிண்ட் சொல்லாம, ஒருத்தர் 2 பாயிண்ட் சொல்லாம.
சாங்கிய யோகத்தில் ஆத்ம தத்துவ உபதேசம். ஓகே, ஆத்ம தத்துவ உபதேசம்னா 2 பாயிண்ட் சொல்ல முடியும் உங்களுக்கு, என்னன்னு கொஞ்சம் அது விளக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. கேட்கல. ஹரே கிருஷ்ணா, ஆடியோ இருக்கா? நீங்க பேசுறது கேக்குது பிரபுஜி. ஓகே, மற்ற டிவோட்டிஸ் பேசுறது கேக்குதா? மற்ற சொல்லிட்டு இருந்தாங்க, கேக்குதா? கேக்குது பிரபுஜி. இப்ப நீங்க பேசுறது எனக்கு கேக்குது, அப்ப நடுவில் ஒண்ணு கேட்கல, தான் கேட்கல. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ வேற பாயிண்ட் சொல்லுங்களேன். உடல் ஹரே கிருஷ்ணா. அழிவதால் ஆத்மா புலன்களை ஆத்மா நாச- சொல்லுங்க. உடல் அழிவதால் ஆத்மா நாசம் அடையாது, அழிவடையாது. ஓகே ஓகே, உடல் அழிந்தாலும் ஆத்மா அடையாது. இல்லையா, உடல் டெம்பரரி, ஆத்மா தான் பெர்மனன்ட். ஓகே, ஜீவாத்மா உடலில் இளமையும் வாலிப பருவமும் முதுமையும் வருகின்றதோ அவ்வாறே வேறு உடலும் வந்து சேர்கிறது, அது பற்றி வேறு உடல் சேர்கிறது. ஓகே ஃபைன், அது பார்த்தோம். இன்பம் வேற என்ன? துன்பம் லாபம் நஷ்டம் அது போல வெற்றி தோல்வி அந்த இரட்டைகளுக்கு அப்பாற்பட்டு சமமா இருந்தாலே வெற்றி அடையலாம் பார்த்தோம். ஓகே ஓகே, பலனை எதிர்பாராமல் ஒரு செய்யும் யோகத்தை ம். சாங்கியத்தில் சொல்லியிருக்காங்க. ஓகே குட். ஸோ நம்ம வந்து செகண்ட் சாப்டர் தான் நம்ம பார்த்தோம். தட் இஸ் நம்ம பகவத்கீதாவோட சாராம்சத்தை கம்ப்ளீட்டா சம்மரைஸ் பண்ணது தான் வந்து செகண்ட் சாப்டர் அப்படின்ட்டு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. அதுதான் அதோட தலைப்பு, அதுதான் இல்லையா, பகவத்கீதை வந்து கீதா சம்மரைஸ்ட் அப்படின்ட்டு பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ பகவத்கீதையில என்னெல்லாம் வந்து கிருஷ்ணர் அர்ஜுனுக்கு உபதேசம் சொல்லி சொன்னாரோ அதோடைய சாராம்சம் எல்லாம் வந்து நம்ம இந்த செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம். மெயினா நம்ம என்ன பார்த்தோம்னா அது ஆத்மா அண்ட் நம்மளுடைய உடல் பத்தி இருக்கிற அந்த வித்தியாசம், அது என்னன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. அப்புறம் வந்து ஒரு அர்ஜுனர் அந்த கலங்கிய நிலையில் இருக்கும் பொழுது அந்த கலங்கிய நிலையில இருக்கிற ஒவ்வொரு இதுக்கும் வந்து அவரு பதில் சொல்றார் இல்லையா. அந்த அர்ஜுனருடைய இந்த கன்ஃபியூஷன்ஸ் என்னெல்லாம் சொல்ல முடியுமா? ஞாபகம் அர்ஜுனருடைய கன்ஃபியூஷன். லீலாவதி மாதாஜி ஆடியோ இல்லைன்னு சொல்றாங்க. ஆடியோ இல்லையா? ஆடியோ கேக்குது இல்ல? இல்ல அத ஸ்டார்டிங்ல பிரபுஜி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு கேக்குதுன்னு நினைக்கிறேன். Okay. பேசுனாங்க பிரபுஜி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஓகே ஃபைன் ஃபைன் ஃபைன். ஓகே, லெட் அஸ் கண்டினியூ. ஸோ அர்ஜுனனுடைய கன்ஃபியூஷன்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அது ஞாபகம் இருக்கா? இருமனம் பிரபுஜி. ஓகே, அறிவில் எல்லா உறவினர்களும் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நான் எப்படி இது பண்ணுவேன்? என்னுடைய குரு இருக்காரு, அவங்களையெல்லாம் எப்படி நான் வந்து வதம் செய்வேனா அப்படின்னு சொல்லி என்னால எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்? இதுக்கு நான் பேசாம இதுன்னு பிச்சை எடுக்கலாமே அப்படின்லாம் ரொம்ப வருத்தமா பேசுறாங்க. உறவினர்கள் இவங்க எல்லாம் வதத்தி விட்டா எனக்கு வந்து மகிழ்ச்சி எதுவுமே இல்லையே அதனால அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இல்ல, அதான் மெயின் கான்செப்ட். ஆத்மா வந்து அழிவதில்லை அப்படிங்கிறது மெயின் இது. அதனால இது வேறு ஒரு உடலுக்கு போறதுனால நீ ஒன்னும் வதை செய்யல, அத நீ ஒன்னும் சொல்லல அப்படின்னு கிருஷ்ணர் வந்து ரிப்ளை கொடுக்கிறாரு. மெயின் கான்செப்ட். இந்த சிராதம் எல்லாம் பண்ண முடியாது அப்படி சொல்லி இப்ப எல்லாருமே அழிஞ்சிட்டா அப்புறம் நமக்கு பண்றதுக்கு சொர்க்கத்துல திதி யாரும் இருக்க மாட்டாங்க அப்படி சொன்னாங்க. இது போல எல்லாருமே அழிஞ்சிட்டா பெண்கள் பாதுகாக்க யாரும் பிள்ளைகள் இருக்க மாட்டாங்க, அவங்க பாதுகாக்கணும் அப்படி சொன்னாங்க. லாஸ் ஆஃப் ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் இல்லையா. ஓகே, அது ஓகே. அப்புறம் பற்றற்று உலகில் நடமாடுகிறவன் பரமசாந்தியை சொரூபமான பரமாத்மாவை அடைந்து விட்ட
நிலை. ஸோ அவரோட கன்ஃபியூஷன் என்ன அதுல? அவருடைய கன்ஃபியூஷன் என்ன? மேற்கொண்டு போர் புரியணுமா வேணாமான்னு ஒரு கன்ஃபியூஷன் பிரபுஜி. அது நம்ம முதல்ல சொல்லியாச்சு. அப்புறம் அடுத்த கன்ஃபியூஷன் வந்து பாவச்செயல் இல்லையா? நம்ம இந்த மாதிரி செஞ்சா அது பாவச்செயல், சின்ஃபுல் ரியாக்ஷன். பாவச்செயல்னால சின்ஃபுல் ரியாக்ஷன் வரும் அப்படின்ட்டு இல்லையா? அது ஒரு ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த சம்மரி வந்து குயிக்கா ஒன்று பார்க்கலாம். இப்போ 3வது சாப்டர் என்ன எதை பத்தி பேசுது? கர்மயோகா அப்படின்ட்டு. ஓகே. ஸோ கர்மயோகான்னா என்ன நம்ம புரிஞ்சிருக்கோம் கர்மயோகா அப்படின்னு? அதுக்கு முன்னாடி பகவானுக்கு யோகா சேவை. சொல்லு. பகவானுக்கு சேவை பகவானுக்கு சேவை. செய்யும். ஓகே. தொண்டு சொல்லி சேவை செய்து நாம ஜபம் சொல்லி பற்றற்று செய்யணும் பிரபுஜி. எந்த செஞ்சாலும் பற்றற்று செய்யணும். இதெல்லாம் எனக்கு இந்த லாபம் கிடைக்குதுன்னு செய்யக்கூடாது. பகவான் எனக்கு விதிக்கப்பட்டிருக்கா, நம்ம அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள லாப நஷ்டம் அந்த அந்த பரநோக்கு செயல்களை சிந்தனை இல்லாம இது நம்மளோட கர்மா அப்படின்னு நினைச்சு பண்றது கர்மயோகம். ஸோ அதை பத்தி பேசுவோம். யோகா ஆஃப் ஆக்ஷன். நம்ம வந்து ஒரு இன்ஆக்ஷன் இருந்தால் அது அக்செப்ட், அதெல்லாம் பார்க்க போறோம் நம்ம. ஸோ நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கிருஷ்ண உணர்வோட செய்ய வேண்டும். ஒர்க் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லையா? அது நம்ம பார்க்க போறோம். ஸோ பிளேஸ்ட் இந்த ஸ்ரீ பிரபுபாத்திற்கு நம்மளுடைய சமர்ப்பித்ததுக்கு நம்ம விசிட் பண்ணணும். ஸ்ரீ அவங்களுடைய இது நம்ம அரசியல் நம்ம விசிட் பண்ண போறோம். நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் சம்மரி ஆஃப் சாப்டர் 1 and 2. சாப்டர் 1ல அர்ஜுனர் வந்து இந்த போர் எங்க நடக்குது? குருக்ஷேத்திரம். நம்ம குருக்ஷேத்ராவுடைய மகிமையை பத்தி பார்த்தோம் இல்லையா? புண்ணிய பூமி இல்லையா? அது வந்து வேற என்னெல்லாம் தெரியும் நமக்கு? குருக்ஷேத்திரத்தை பத்தி என்ன நமக்கு தெரியும்? அது வந்து உன்னதமான இடம் நமக்கு தெரியும். எதனால நம்ம அது புனித பூமின்னு சொல்றோம்? அங்க இறந்து போனா நேரா அவங்களுக்கு மறுபிறவி இல்ல மோட்சம் அடைஞ்சிருவாங்க அப்படிதானே பிரபுஜி? ஓகே. அதனால அந்த இடத்த சூஸ் பண்ணாங்க. பீஷ்மர் சூஸ் பண்ணாங்க. ஓகே. அங்க நிறைய யாகங்கள்லாம் செஞ்சு தர்ம காரியங்கள் பண்ணிருக்காங்க. அதனால அங்க தர்மம் நிலை பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு பிரபுஜி. ஆமா, அந்த இடத்துல தர்மம் நிலையில புண்ணிய பூமி. ஸோ அந்த புண்ணிய பூமியில இந்த குருக்ஷேத்திர போர் நடக்கிறதுனால என்னெல்லாம் விளைவுகள் உண்டாகும் பார்த்தோம் நம்ம. என்னெல்லாம் விளைவுகள்? தர்மம் ஸ்தாபிக்கப்படும், அநீதி தர்மம் சாதிக்கப்படும், அநீதி இருக்காது. இல்லையா? அப்புறம் அதே மாதிரி வந்து அதனால பாண்டவர்களுடைய வெற்றிக்கு உறுதியாகப்படுகிறது இல்லையா? எதனால அந்த உறுதி வருது? இந்த புண்ணிய பூமி மட்டும் அல்லாமல் பாண்டவர்கள் தர்மத்தின் பக்கம் இருக்கிறார்கள். அப்புறம் வந்து வேற என்னெல்லாம் சொல்ல முடியுமா? வேற என்னெல்லாம் அந்த வெற்றியின் அறிகுறிகள் என்னெல்லாம் பார்த்தோம்? ஹனுமனோட ஓகே. அப்புறம் துரியோதனன் வந்து என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாம் எனக்காக வீரோ விடுறாங்க அப்படி சொல்லுவாரு பிரபுஜி. அந்த நோட்ஸ் அந்த வார்த்தை அவருக்கு இதுவாயிடும். அப்புறம் வேற என்ன அறிகுறி? நம்ம அறிகுறி பார்த்தோம் நம்ம. என்னெல்லாம் வேற என்ன அறிகுறி? கிருஷ்ணர் கூட இருக்கனால கண்டிப்பா வெற்றி. கிருஷ்ணர் கூட கிருஷ்ணர் கூட இருக்கிறதுனால, கிருஷ்ணர் கூட இருக்கிறதுனால மகாலட்சுமி கருடன் கொடி இருக்கும் பிரபுஜி. ஹனுமன் கருடன் கொடி அந்த ஓகே ஓகே. ஹனுமன் இருக்கிறாரு. தேவனோட கிருஷ்ணர் உணர்வில் சிறந்து விளங்குவனே, உணர்வில் சிறந்து விளங்குவன். ஓகே. கிருஷ்ணனுடைய அதனாலதான் வந்து கிருஷ்ணனுடைய சமீபியம் இருக்கு. அதனாலதான் வந்து அது ஒரு வெற்றியின் அறிகுறி. கிருஷ்ணர் கடவுளே பக்கத்துல இருக்கும்போது தோல்விக்கு இடமே கிடையாது. அப்புறம் அது அடுத்தது மாற்றி சொன்ன மாதிரி அந்த தேர் இல்லையா? ரதம், அக்னி தேவருடைய ரதம், ஆற்றல் வாய்ந்தது, திசையிலும் செல்லும் இல்லையா? சென்று வென்று வரக்கூடிய இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அது வந்து வெற்றியின் அறிகுறிகள். இதெல்லாம் நம்ம வந்து எப்போ நம்ம மனசுல டக்குன்னு ஞாபகம் இருக்கணும். ஏன்னா பகவத்கீதையில ஃபண்டமெண்டல்ஸ் இல்லையா? ஃபண்டமெண்டலிசம் இருக்கும். அப்படி இருக்கும்போது
அர்ஜுனர் என்ன சொல்றாரு கிருஷ்ணர்கிட்ட, எனக்கு வந்து இந்த 2 ஆர்மிஸ் இருக்காங்க, அதுக்கு நடுவில் வந்து தேரை சென்று நிறுத்துங்கள், எனக்கு அது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அங்க கொண்டு போய் நிறுத்துறாரு. எதனால அங்க தேரை அங்க 2 ஆர்மிக்கு நடுவில் நிறுத்த சொல்றாரு அர்ஜுனர்? யார பார்க்கணும் அப்படின்னு. போர் புரிய வந்திருக்காங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுஜி. யாரா கோர்ஸ்? ஓகே. எதனால அப்படி பார்க்கணும் இருக்கு? எதனால பார்க்கணும்னு நினைக்கிறாரு அவரு? கூட இருந்தவங்க எல்லாமே வந்து குரு, உறவினர்கள், தாத்தா, சகோதரர்கள். ம். அதனால அவங்கள எப்படி வந்து நம்ம அவங்க கூட போரிட்டு அவங்கள கொலை செய்வது அப்படின்ற மாதிரி. ஓகே. தன்னோட So, அவரு போர் வந்து புரியறவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு போய் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, அப்புறம் எதிரி சொல்லுங்க மாதாஜி. ஞானக்கண் கிருஷ்ண ஞா- வியாசர் வந்து ஞானக்கண் மூலமாக உங்களுக்கு ஞானக்கண் ஞான ஞானக்கண் அது ஞானக்கண், அது வந்து இவருக்கு இல்ல, சஞ்சயனுக்கு இல்லையா? சஞ்சயனுக்கு இல்லையா? சஞ்சயனுக்கு கொடுக்க அவரு Okay. கேட்டதை அவரு சஞ்சயனுக்கு கொடுக்க சொல்லிட்டாரு. ஓகே. அது அதை வந்து மூலியமாக அவரு எல்லாமே கேட்டறிந்து விஷயத்தை கேட்டறிந்து. ஓகே. ஸோ 2 இந்த ஆர்மிஸ்க்கு நடுவுல போய் நிறுத்தணும்னு சொல்றதுக்கு வேற என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் நாராயண சேனை, ஒரு பக்கம் இந்த கௌரவர்கள் சேனைகள் இருக்குது. இது 2ல வந்து பார்த்தோன்னே அர்ஜுனருக்கு வந்து மனதில் வந்து குழப்பம் அடைஞ்சிருது. எல்லாருமே நண்பரும் உறவினரும் எல்லாருமே உறவினர்கள் அவர் குழப்பம் அடைஞ்சிருக்கும் போது அந்த குழப்பத்தை தெரிவிக்கிறதுக்கு கிருஷ்ணர் குழப்பத்தை நீக்க அவருக்கு அறிவுரை வழங்குறார். அந்த நடுவுல போன உடனே அந்த சேனைகளை பார்த்தோன்னே அவருக்கு அர்ஜுனர் குழப்பம் அடைஞ்சிடுறாரு. அது போய் சேனை பார்த்ததுக்கு அப்புறம் குழப்பம் அடைஞ்சிடறாரு. அதுக்கு முன்னாடி அவர் ஏன் அந்த சேனைக்கு நடுவுல போற மீன் ரதத்தை நிறுத்த சொல்றாரு அப்படின்னு சொல்றது 2 பாயிண்ட் சொன்னாங்க மாதாஜி. என்னெல்லாம் சொன்னாங்க? தட் இஸ், யாரெல்லாம் போர் புரியுறாங்க அதை பத்தி பார்க்கலாம், சேனையோட மற்ற எதிரிகளுடைய படைபலத்தை பத்தி பார்க்கறதுக்கு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க இல்லையா? ஸோ அவர் வந்து இந்த போருக்கு முன்னாடி வந்து ஒரு அசஸ்மெண்ட்டுக்கு வேண்டி எதிர்பார்க்கிறாரு. அதே மாதிரி அவருடைய எதிர்ப்புறம் யாரெல்லாம் இருக்காங்க அவங்கள பார்க்க விரும்புறாரு. அப்புறம் அவர் குரு, அவருடைய ரிலேஷன்ஸ் அவங்கள எல்லாம் பார்க்க விரும்புறாரு. ஸோ அப்படி அந்த நிலையில வந்து அந்த 2 ஆர்மிக்கு நடுவில் அவர் அந்த ரதத்தை நிறுத்துறாரு. நிறுத்தி பார்த்த உடனே என்ன அது அப்படியே சொல்லுங்க மாதாஜி. அந்த பொருள் அதர்மமும் தர்மமும் அதர்மமும் அத பத்தி தர்ம அதர்ம பத்தி அவரு தெரியுது அவருக்கு. அங்க போன உடனே அவர் என்ன இருந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு இல்லையா? அவர் மனதுல சஞ்சலம் வந்துருது. என்னெல்லாம் நம்ம இப்ப பார்த்தோம், நோ கம்பேஷன், தட் இஸ் போர் புரியுதுனால தய கிடையாது அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரு. கம்பேஷன், எதிரிகள் மேல வந்து அவருக்கு இத என்னது தய தோணுது இல்லையா? எதிர்க்கு போர், என்னுடைய உறவினர்கள் தானே அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரு இல்லையா? கம்பேஷன். அதே மாதிரி என்ஜாய்மெண்ட், அதே மாதிரி போர்ல அவங்க அழித்து விட்டால் வந்து எனக்கு அதனால எந்த விதமான மகிழ்ச்சியும் கிடைக்காதே அப்படின்ட்டு நினைக்கிறாரு. அப்புறம் என்ன செய்தி, ஃபியர் ஆஃப் சின்ஃபுல் ரியாக்ஷன், இல்லை பாவ செயலாடுமே, ஒரு உயிரை கொன்று விட்டால் பாவ செயலாடுமே அப்படின்னு. அப்புறம் நம்ம வந்து என்ன பார்த்தோம், டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ். நம்ம வந்து அந்த ஒரு குலநாசம் ஏற்படும், பெண்களுக்கு வந்து செக்யூரிட்டி இருக்காது, பெண்கள் வழி தவறக்கூடிய நிலை இருக்கலாம், பிற்றுக்களுக்கு பூஜை அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்ய முடியாமல் போய்விடும் எல்லாம். இதெல்லாம் நம்ம சாப்டர் 1ல பார்த்தோம். அப்புறம் சாப்டர் 2ல என்ன பார்த்தோம், இன்டிசிஷன், தீர்மானம். அப்படியே என்னாச்சு, எல்லாம் இருந்தது அப்படியே சரண்டர் ஆயிடுறாரு. உள்ள கன்ஃபியூஷன் எல்லாம் வந்தோடனே, அது வரைக்கும் அந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிற வரைக்கும் வந்து அவரு தனக்கெல்லாம் தெரியும், தான் வந்து அர்ஜுனன் நினைக்கிறாரு. அவரு வந்து அவருடைய நல்ல மனதுல நல்ல காரியங்கள் தானே நான் செய்ய விரும்புகிறேன், அந்த மாதிரி நினைச்சு கலக்கம் அடைஞ்சிறாரு. ஏன்னா
அது வரைக்கும் வந்து அவர் அப்படியா? இந்த எனக்கு குறைச்சுக்கணும். okay. சரி, எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க. Okay. அப்புறம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓகே, அந்த இது வந்து தான் வந்து இந்த பாடி, ஆத்மாக்கும் இந்த பாடிக்கும் வித்தியாசம் வருது தெரியாம இல்லையா, அந்த மாதிரி நிலையில இருக்கார். இப்போ என்ன ஆகுது, அவரு அப்படியே வந்து அவரு சரணடைந்துட்டாரு. அவருக்கு வந்து கிருஷ்ணரிடம் ஒரு குருவோட ஸ்தானத்தில் வந்து எனக்கு கூறுங்கள் அப்படின்னு கம்ப்ளீட்டா சரணடைந்தார். ஸோ அவர் சரணடைந்ததுக்கு அப்புறம் கிருஷ்ணர் வந்து அவருக்கு உபதேசம் கொடுக்க ஆரம்பிக்கிறார். ஸோ நம்ம என்ன பார்த்தோம், இந்த சாப்டர் 2ல 2.1 to 2.10 என்ன பார்த்தோம்னா, அர்ஜுனருக்கு வந்து மீண்டும் இந்த டவுட்ஸ் மனதில் தோணுது. அப்புறம் அவர் சரண்டர் ஆகிடுவார். அப்புறம் 2.11 இருந்து 2.30 வரைக்கும் ஞானம் என்ன, ஆத்மாக்கும் உடலுக்குள்ள வித்தியாசம். ஸோ ஆத்மாவுக்கு அழிவில்லை என்பதை பார்த்தோம் இல்லையா. தீச்சியினால் அது ஒன்றும் இது பண்ண முடியாது, இல்லை நீரினாலோ இல்லை எந்த விதத்தினாலோ இல்லை எந்த ஆயுதத்தினாலோ ஆத்மாவை அழிக்க முடியாது அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் 31 இருந்து 38 வரைக்கும் என்ன பார்த்தோம், கர்ம காண்டம் 5. கர்ம காண்டம்னா நீ உன்னுடைய கடமையை செய்ய வேண்டும். ஸோ அந்த மாதிரி உன்னுடைய கடமையை செய்யும் போது நல்லதுதான் நடக்கும் அப்படின்ட்டு பேசப்படும். மீன்ஸ் கம் ஃப்ரம் பியூட்டிஃபுல்லி ஃபைல். உனக்கு கடமையை செய்யும் போது உனக்கு நன்மை தான் வரும், லாபம் தான் இருக்கும், தவிர வந்து அதனால எந்த வித நஷ்டமும் கிடையாது அப்படின்னு. கர்ம காண்டம் ஒவ்வொருத்தரும் அவருடைய உரித்தான கடமையை கண்டிப்பாக செய்தல் வேண்டும் அப்படின்னு 31 இருந்து 38. 39 இருந்து 53 வரைக்கும் என்ன பார்த்தோம்னா, புத்தி யோகம், நிஷ்காம கர்மம். நம்ம கடமையை செய்ய வேண்டும். அர்ஜுனனோட கடமை என்ன, ஒரு வெற்றியனாக போர் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது எப்படி செய்ய வேண்டும், எந்த விதமான ஒரு ரியாக்ஷன் தான் அதை செய்யறாங்க அப்படின்ற அந்த மாதிரி ஒரு நிலை இல்லாமல் எல்லாம் கிருஷ்ணர் அவருக்காக செய்கிறோம். அதனால வரக்கூடிய எல்லா வெற்றி தோல்வி எதா இருந்தாலும் சரி, அது கிருஷ்ணருடைய இச்சைப்படிதான் வரும். கிருஷ்ணருக்கு உரித்தானது, அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் கிருஷ்ணருக்கு உரித்தானது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். புத்தி யோகம் அதுதான் வந்து இன்டெலிஜென்ஸ் சொல்றது. நிஷ்காம கர்ம யோகத்தில் செய்யறது. காமான நமக்கு தெரியும் என்ன, நம்மளுடைய இச்சை. நிஷ்காமான இச்சை இல்லாமல். இச்சை இல்லாமல் சொல்லும்போது என்ன, கடவுளுக்கு அர்ப்பணித்து அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். ஓகே, 39 இருந்து 53 வரைக்கும் பார்த்தோம். 54 வந்து 72 வரைக்கும் என்ன, சிதப்பிரக்ஞை அப்படின்னா பிக்ஸ்ட் இன் கிருஷ்ண கான்ஷியஸ்னஸ். நம்ம எது செய்தாலும் கடமையை செய்யும் போது கிருஷ்ணரின் நிலை கொள்ள வேண்டும். நமக்கு வந்து அதனால நம்ம வந்து நம்மளுடைய இச்சைக்கு அங்கே இடமே இல்லை இல்லையா. We should not, our actions should not be as per to satisfy our senses. Our mind should be fixed in Krishna. இல்லையா, எது செஞ்சாலும் கிருஷ்ணருக்கு வேண்டி கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். 2.54 2.7. ஸோ இதுதான் நம்ம சாப்டர் 2ல பார்த்தோம். இப்போ சாப்டர் 3 நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். சாப்டர் 3ல 3.1 to 3.9 வரைக்கும் பார்க்கும்போது ரியலி கன்ஃபியூஷன் நம்ம அந்த கன்ஃபியூஷன் வந்து இருக்கு இல்லையா, அதுல வந்து ரினன்சியேஷன் ஆர் ஒர்க்கிங் இன் நிஷ்காமம். தட் இஸ் நம்ம வந்து அவர் என்ன கன்ஃபியூஷன் வருது, கிருஷ்ணா நீங்க வந்து கர்மத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, அதே மாதிரி வந்து அது போர் புரியணும். அதே மாதிரி வந்து போர் புரிந்தா இதெல்லாம் மடிஞ்சு போவால் எல்லாரும் நஷ்டம், தட் இஸ் விளைவுகள் வந்து ரொம்ப நெகட்டிவா இருக்கிற விளைவுகளும் வரலாம். தட் இஸ் உயிர்கள் வந்து வதிக்கப்படலாம். அப்படி இருக்கும்போது புத்தி யோகத்துல என்னன்னா, நான் வந்து எந்த பாவமும் செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனா அதே மாதிரி வந்து நீங்க என்ன சொல்றீங்க,
நான் வந்து என்னுடைய போர் புரிய வேண்டும்னு சொல்லி நான் எதை செய்யணும் அப்படின்ட்டு அவருக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வந்தது. ஷுட் ஐ ஆர் ஷுட் ஐ நாட்? ஷுட் ஐ நாட்னு சொல்லும்போது நான் என்னுடைய சரி எந்த வேலையும் செய்யாம நான் சும்மா இருந்தா போதும் இல்லையா, ரெனன்சியேஷன் எல்லாம் துறந்து இருந்தால் அது போதுமா அப்படின்னு எல்லாம் அவர் மனசுல வந்தது. ஸோ அதை பத்தி நம்ம 3.1ல 3.9 வரைக்கும் இருக்கிறத பார்க்கணும். என்ன கன்ஃபியூஷன், அது என்ன இதெல்லாம் பார்க்கணும். அப்புறம் 3.10 to 16 என்ன பார்ப்போம்னா கர்ம காண்டான்னு கர்ம யோகா இருக்கு. நம்ம வந்து ஒரு செயலை வந்து எப்படி கிருஷ்ணருக்காக கர்ம யோக நிலையில் செய்ய வேண்டும் என்பதனை பற்றி 3.10 to 3.16 பார்ப்போம். 3.17 to 35 என்ன பார்க்க போறோம், நிஷ்காம கர்மம். ஸோ ஆக்டிங் பியூட்டிஃபுல்லி வித் டிட்டாச்மெண்ட் இஸ் a கரெக்ட் எக்ஸாம்பிள். நம்ம வந்து போனதுலேயே நம்ம வந்து டச் பண்ணிருக்கீங்க, டீட்டெயிலாக பார்க்க போறோம். நம்ம எப்படி நம்ம வந்து பியூட்டிஃபுல்லி அப்படின்னு சொன்னா நம்ம கடமையை தவறாமல் நம்ம எப்படி நம்மளுடைய கர்மங்களை செய்ய வேண்டும், கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து செய்ய வேண்டும் அப்படின்ட்டு பார்க்க போறோம். 36லேருந்து 43 வந்து பிவேர் ஆஃப் லஸ்ட் அண்ட் ஆங்கர். ரெண்டு மெயின் எதிரிகள். லஸ்ட்னா இட்ஸ் டிசையர் இல்லையா, அது ஆங்கர்னா குரோதம், நமக்கு கோபம். ஸோ அதை நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுதான் சாப்டர் 3 நம்ம பார்க்க போறோம். 4 செக்ஷனா பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் செக்ஷன் 3.1 to 3.9 dealing with the confusion, renunciation or working with niskama karma. ஸோ இதுல நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கீங்க. that is சாப்டர் 3ல 1 to 2 அர்ஜுனாஸ் கன்ஃபியூஷன். என்ன, ரெனன்சியேஷன் ஆர் ஆக்ஷன். நான் துறவு கொள்ள வேண்டுமா இல்லை நான் போரிடணுமா, என்ன அந்த கன்ஃபியூஷன்ல இருக்கு. 3 to 16 நம்ம பார்த்தோம் ஞான யோகா. renunciation is difficult. So prescribed action with detachment is better for Arjuna. One should go from karma kanda to karma. எப்படின்னா, that is ஞான யோகா. என்ன, ரெனன்சியேஷன். ரெனன்சியேஷன்ல வந்து நம்ம இந்த காலத்துல வந்து நம்ம இந்த துறவு என்பது நடக்கக்கூடிய காரியம் கிடையாது. ரெண்டாவது, துறவுன்னு சொல்லி நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் செய்யாமல் இருந்தாலும் வந்து அதனாலையும் எந்த விதமான பயனுள்ள விளைவுகளும் வராது. ஸோ அதனால என்ன செய்ய வேண்டும், நம்ம நிஷ்காம கர்ம யோகம் தான் ப்ரிஸ்கிரைப் ஆக்ஷன். நிஷ்காம கர்ம யோகா என்ன, நம்ம செய்ய ஃபர்ஸ்ட் யோகான்னு என்ன, நம்மளுக்கும் கிருஷ்ணருக்கும் உள்ள இந்த பந்தம், அந்த கனெக்ஷன் நம்ம ஏற்படுத்த வேண்டும். அது எப்படி ஏற்படுத்தணும்னா நம்மளுடைய இந்த இது நம்ம புராணங்கள், நம்ம வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோம், அதுல வேதங்கள் சொல்லி இருக்கக்கூடிய காரியங்களை செய்து வேதங்களில் நம்ம செய்யக்கூடாத காரியங்களை புறக்கணித்து, அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம் விகர்மா அப்படின்ட்டு இல்லையா, அதை புறக்கணித்து வேதங்கள் சொல்லக்கூடிய காரியங்களை நம்ம வந்து வர்ணாசிரம தர்மத்தின் பிரகாரம் நம்ம செய்யும்போது அதை எப்படி செய்ய வேண்டும், கிருஷ்ணர் அர்ப்பணித்து செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது நம்ம வந்து கர்ம யோக நிலையை செல்ல முடியும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்புறம் 17 to 35 நம்ம பார்த்த மாதிரி, even if Arjuna is qualified in renunciation, he should still do it in Nishkama Karma Yoga. இப்போ அர்ஜுனர் வந்து தெரியும் சாக்கியம் அப்படின்றதுக்கு அவர் ஒரு எக்ஸாம்பிள் இல்லையா, அவர் தான் சாக்கிய பாவம் அப்படின்னும் போது அவர் அது ஒரு எக்ஸாம்பிள். அப்படி இருக்கிறவருக்கு வந்து இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னா அவர் வந்து எது பண்ணாலும் வந்து அவர் வந்து நமக்கு எக்ஸாம்பிளா இருக்காரு அர்ஜுனன். எது செய்தாலும் ஹரே கிருஷ்ணா. நான் எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன். பேச விரும்புறவங்க அதை அன்மியூட் பண்ணி பேசணும் ப்ளீஸ். ஸோ எதை செய்தாலும் நம்ம வந்து நிஷ்காம கர்மயோக நிலையில் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நம்ம பார்க்க போறோம். ஓகே. அப்புறம் 36 43 நம்ம பார்த்த மாதிரி லஸ்ட், ஆசை,
அதுவும் நம்மளுடைய ஆங்கர் இதெல்லாம் நம்ம ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்கு ஒரு எதிரி. அதுதான் தட் இஸ் ரெனன்சியேஷன் ஆர் ஃபைட், கடமை என்ன அப்படின்ட்டு அர்ஜுனுடைய மனதில் கேள்வி கேட்போம். இந்த மாதிரி இல்லையா, நான் இந்த வழியில் செல்ல வேண்டுமா, இல்லை அந்த வழியில் செல்ல வேண்டுமா, இல்லை வேற வழியில் செல்ல வேண்டுமானத அந்த கன்ஃபியூஷன் மனதில் இருக்கு அர்ஜுனுடன். தான் ஏக்கம் வத கிருஷ்ணா, எனக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்ட்டு அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் எடுத்து வைக்கின்றோம். என்ன நம்ம வந்து இவர் என்ன, இப்போ நம்ம வந்து இது ஹனுமான் இது என்ன இது ஞாபகம் வருது இந்த படத்தை பார்க்கும்போது? அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஹனுமானுடைய இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்? ஹரே கிருஷ்ணா, கேக்குதா? கேக்குது பிரபுஜி. சோ பிரபுஜி நெருப்பு வச்சிட்டு இருக்காங்களா பிரபுஜி? பின்னாடி எவ்வளவா இது எந்த இடம்? இது என்ன? இது எந்த இலங்கையில நெருப்பு சோ இப்போ இலங்கையை நெருப்பு வைக்கிறாரு அர்ஜுனர். அது சரியா தவறா? நெருப்பு வைக்க கூடாதுன்னு நமக்கு தெரியும், ஆனா இது இலங்கையை அழிக்கிறார், இலங்கா தகனம் செய்யறாரு. அது சரியா தவறா? சரிதான் பிரபுஜி. எதனால சரின்னு சொல்றீங்க? அவர் வந்து ராமர் மேல இருக்கக்கூடிய அந்த பக்தியில செய்யறாரு, அதனால அது சரி. அவர் வந்து ராமனுடைய தூதர், அவர் வந்து பக்தியில அவர் செய்யக்கூடிய கடமையில செய்தார். சோ அவருடைய கோபத்தை அவர் சரியான முறையில் வெளிப்படுத்துகின்றார். அவருடைய கோபம் வந்து அவர் வந்து அவருடைய சொந்த விருப்பு வெறுப்புக்கு வேண்டி செய்யவில்லை. சோ அவருடைய கோபத்தை என்ன செய்யறாரு? அவர் கடவுளுக்காக வந்து அர்ப்பணித்து செய்கிறார். ஸோ தட் இஸ் ஓகே. ஸோ நம்மளும் பக்தனா இருக்கும்போது நம்ம கோபமே படாம இருக்க முடியும்னா, எஸ், நம்ம கோபமே படக்கூடாது இல்லையா? ஸோ நம்ம எப்படி இருக்கணும்? வி ஷுட் பி ஹம்பிள் ஆஸ் அ பிளேட் ஆஃப் த கிராஸ் இல்லையா? எத்தனை மகாபிரபு சொல்லியிருக்காரு இல்லையா? சிக்ஷத்துல 3வது இல்லையா சொல்லியிருக்காரு. எப்படி மற்றவங்க நம்மளை பத்தி எது வேணா சொல்லட்டும், அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாம் பணிவோடு இருக்கணும். ஆனால் என்ன, அது ஒரு டிவோட்டியை பத்தி சொல்லும் போதோ இல்ல கிருஷ்ணரை பத்தி சொல்லும் போதோ என்ன நம்ம ரியாக்ட் பண்ணணும் இல்லையா? சோ ஏன் அது கிருஷ்ணருக்கு வேண்டி, ஒரு டிவோட்டியை பத்தியோ குருவை பத்தியோ கிருஷ்ணரை பத்தி சொல்லும் போது we are doing things in Krishna conscious, கிருஷ்ணருக்கு வேண்டி. அந்த டைம்ல வந்து we can channelize our anger. அது இல்லாம நம்மளுடைய விருப்பு பண்ணக்கூடாது. அதுதான் நம்ம வந்து 38 இருந்து 53 that is 2.3 பார்க்கணும். ஸோ 2.11 to 30 வந்து இது என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இங்க ரினன்சியேஷன்னா என்ன? நம்ம வந்து சாந்தமா இருக்கணும், நம்ம வந்து மற்ற இதுலயும் நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அதுதான் அந்த கன்ஃபியூஷன். 2.11 to 30 சாந்தமா இருக்கணும், நம்ம வந்து ரொம்ப ரியாக்ட் பண்ணக்கூடாது, அப்படியே ஹியூமிலிட்டி இருக்கணும், இதெல்லாம் சொல்லும்போது அர்ஜுனன் மனசுல இந்த டவுட் வந்து ஏக்கம் பார்த்தா நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க. சும்மா இருக்கணும்னு சொல்றீங்க, ஹியூமிலிட்டியோட இருக்கணும்னு சொல்றீங்க, அதே மாதிரி வந்து நான் என்னுடைய கடமையை செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க. கடமைனா போர், எது கரெக்டு கிருஷ்ணா? ஏக்கம் பார்த்தா நீ எனக்கு ஒரு வழி வாயாக அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. ஓகே, ஸோ இதுல வந்து கனெக்ஷன் பிட்வீன் சாப்டர் 2 and 3 என்னன்னா, தட் இஸ் இந்த 2.49ல விவரேன ஹே அவரம் கிருஷ்ணா டெல்ஸ் Arjuna to keep all abominable activities far distant by புத்தி யோகா. புத்தி யோகா வழியாக, தட் இஸ் 2.49ல ஸ்பெசிஃபிக்கா என்ன சொல்றாரு கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு வந்து, இந்த மாதிரி எல்லா விதமான ஈனமான ஆக்டிவிட்டிஸ் செயல்களை எல்லாம் தூரமாக தள்ளிவை, அதுதான் புத்தி யோகம் அப்படின்றாரு.
இப்போ அர்ஜுனன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, புத்தி மீன்ஸ் இன்டெலிஜென்ஸ் இல்லையா? புத்தி அப்படின்னா நம்ம அறிவு. இப்போ நம்ம அறிவை நம்ம உபயோகப்படுத்தும் போது என்ன பண்ணணும்? நம்ம எல்லா விதமான ஈனமான காரியங்களும் செய்யக்கூடாது. அப்படின்னா சண்டை போடுவதும் ஒரு நல்ல காரியம் கிடையாது. ஏன்னா அதனால அழிவுண்டாவதும் துன்பம் வரும். அதெல்லாம் சண்டை போடுவது சரியல்ல அப்படின்ட்டு சொல்றோம். ஸோ அதனால ஆனா என்ன ஆகுது? கிருஷ்ணரானா நீ கடமையை செய், நீ ஒரு சத்திரியன், போரிடு அப்படின்ற புத்தி சொல்லுது. நான் இந்த மாதிரி போர்ல ஈடுபடக்கூடாது. ஏன்னா அது போர்ல ஈடுபடும் போது நஷ்டங்கள் உண்டாகும். கிருஷ்ணர் நீ போரிடுன்னு சொல்லி என்ன கிருஷ்ணா அந்த அந்த டவுட் வந்துருக்கிறது ஏக்கம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ சாப்டர் 3, ஸோ நம்ம சாப்டர் 2 படிக்கும்போது நமக்கு இந்த டவுட் நம்ம அதுல தங்கலாம். ஸோ அதனாலதான் அந்த சாப்டர் 3ல அந்த டவுட்டை கிருஷ்ணர் கிளாரிஃபை பண்றார். அர்ஜுனுடைய இந்த கேள்வியை கிருஷ்ணர் அவருக்கு கிளாரிட்டி கொடுக்குறாரு. ஓகே, ஏன்னா ஆக்சுவலி கான்ட்ரடிக்ஷன் கிடையாது. நம்ம சரியான புரிதல்னால நமக்கு தெரியும் எல்லாம் காம்ப்ளிமெண்டரி அப்படின்ட்டு பார்ப்போம். ஸோ அக்கார்டிங் டு அர்ஜுனா, ரினன்சியேஷன், ஞானம் அண்ட் ஒர்க் ஆர் இன்கம்பேட்டபிள். அர்ஜுனரை பொறுத்த வரைக்கும் தட் இஸ் ரினன்சியேஷன், துறவும், தட் இஸ் ஞானமும் வேலை கர்மமும் சேர்ந்து போக முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு. ஆனால் அது சரியா தவறா என்பதை நம்ம பார்ப்போம் 3வது சாப்டர்ல. ஸோ 3வது சாப்டர்ல நமக்கு 3வது சாப்டர்ல 1வது ஸ்லோகத்தில் என்ன பார்த்தீங்க? அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனே கேசவனே, கலந்தக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்பொருளில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது என்ன? ஏன் கொஸ்டின் கேட்கிறார். ஸோ அதுக்கு கிருஷ்ணன் என்ன சொல்றாரு பார்ப்போம். ஃபர்தர் என்ன சொல்றாரு 3.2ல, இரண்டு வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் என் புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவாயாக. ஏன்னா அவர் என்ன புத்தி யோகத்தில் இருக்குன்னு சொல்றாரு, ஆனா கர்மையை செய்யுன்னு சொல்றாரு. இதுல கடமை, நான் போர் வீரன், போர் செய்ய வேண்டும் சொல்றாரு. இது என்னது அப்படின்ட்டு அவரு கன்ஃபியூஸ் ஆகிறாரு. ஸோ இந்த 2 வழிகளை ஒரே வழி என்று ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் என் புத்தி பேதலித்து விடுகிறது அப்படின்ட்டு சொல்றார், அர்ஜுனர் சொல்றாரு. ஸோ அந்த செக்ஷன்ல நிஷ்காம கர்ம, அது நம்ம நிஷ்காம கர்ம யோகா என்ன பார்த்தோம். நம்ம எல்லாரும் கிருஷ்ணருக்காக கிருஷ்ணரை நினைத்துக் கொண்டு பூஜை செய்யக்கூடிய எல்லா கீர்த்தன் வந்தோம் இல்லையா? தேவர்கள், கிருஷ்ணர் எல்லாரும் அதனால சந்தோஷப்படுகிறார்கள். நம்ம எது செய்தாலும் அந்த நிலையில் செய்யும்போது கிருஷ்ணர் சந்தோஷப்படுவார். எந்த நிலை? நிஷ்காம நிலையில். ஸோ 3.3 என்ன பார்த்தோம்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாவங்களற்ற அர்ஜுனனே, இருவகையான மனிதர்கள் தன்னுணர்விற்காக முயற்சி செய்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனைகளும் பிறர் பக்தி தொண்டினாலும் தன்னுணர்வினை அடைய முயற்சிக்கிறார். சொல்ல ஆரம்பிக்கிறார், டீட்டெயில்ஸ் சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன? கிருஷ்ணா, அர்ஜுனா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். எங்க? சாப்டர் 2ல என்ன சொல்லியிருக்கேன்? தட் இஸ் 2 வகையான மனிதர்கள் உள்ளார். எப்படி 2 வகையான மனிதர்கள் தன்னிலையே உணரக்கூடிய பாதைகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். 2 வகையான பாதைகள். எப்படி? சிலவர்கள் தட் இஸ் அவர்களுடைய ஸ்பெகுலேஷன், கடவுளை பற்றி அப்படியா இப்படியா அந்த மாதிரி இருக்கிற அவங்களுடைய அந்த பிலாசபிக்கல் என்ன சொல்லு காம்படிஷன். அதான் சாங்கிய யோகன் மாதாஜி அப்போ சொன்னாங்க. என்ன? தட் இஸ் என்ன, கடவுளை எப்படி வணங்கினால என்ன கிடைக்கும், அந்த மாதிரி இருக்கிற அவங்களுடைய அந்த அனாலிட்டிக்கல் வழியில செய்யப்படும். 2வது வகையா இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, பக்தி தொண்டில் ஈடுபட்டுக்கிறாங்க. பக்தி தொண்டுன்னா என்ன? பக்தினா கிருஷ்ணரை பிரீதிப்படுத்தக்கூடிய செயல்கள். கிருஷ்ணரை பிரீதிப்படுத்தக்கூடிய செயல்னா என்ன? அது அப்படியே
நம்ம வேதங்கள் என்ன கூறப்பட்டிருக்கோ அந்த செயல்கள் தான். வேதங்களுக்கு புறமான அகர்மா விகர்மா கிடையாது. எல்லாம் கர்மா அகர்மா நிலையில். அகர்மா நிலையில்னா கிருஷ்ணருக்கு சந்தோஷப்படுத்தக்கூடிய நிலையில் செய்ய முற்படுகிறார்கள். முதலில் கர்மா. கர்மானா வேதங்கள் கூறப்பட்டிருக்கிற செயல்கள். அதையே கிருஷ்ணருக்கு சந்தோஷப்படுத்தக்கூடிய பக்தியின் போது பக்தி யார் மேல வரும்? கிருஷ்ணர். ஸோ அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வேதங்கள் குறிப்பிட்ட காரியங்களை கிருஷ்ணருக்கு வேண்டி செய்ய அப்படிங்கிறார். ஸோ அவர்களுடைய காரியங்கள் எல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன, தன்னுணர்வை அவர்கள் அடையறதுக்கு வழிவகுக்கின்றார்கள். இந்த ரெண்டு வகையில எது உன்னதமான நினைக்கிறீங்க? பக்தி தொண்டா இல்ல பிலாசாபிக்கல் அப்ரோச்சா? எது? பக்தி தொண்டு. பக்தி தொண்டு. ஏனென்றால் நம்ம கிருஷ்ணருக்கு விருப்பமான செயல்களை செய்யப்படும். என்ன பக்தி கடவுளை தன்னுணர்வு என்ன, நம்ம எல்லாம் என்ன ஓகே, தன்னுணர்வு என்ன சொல்ல முடியுமா? யாராச்சும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா எனக்கு? வாட் இஸ் செல்ஃப் ரியலைசேஷன்? நான் உடல் ஆத்மா. ஓகே, கடவுளுக்கு தொண்டு செய்பவன். கடவுள் தொண்டு செய்பவன். கடவுளிலிருந்து வந்த ஒரு சின்ன துகள் தான் நம்ம பரமாத்மா வந்த கடவுள்ல பின்ன பகுதி நாம். பின்ன பகுதி Okay. நாம். அதனால நம்ம கடவுளை அடையதான் நம்ம வாழ்க்கை லட்சியம். இந்த பௌதிக ஆசைகள் கடவுளின் திருவடிகள் சென்றடைகிறது தான் நம்மளுடைய லட்சியம். அதுதான் லட்சியமாக இருக்க வேண்டும், இல்லையா? சோ அந்த கடவுள் திருவடிகள் வீண்டும் செல்ல வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? பக்தி தொண்டு செய்ய வேண்டும். ஏன் பக்தி தொண்டு செய்ய வேண்டும்? நம்ம மனதில் கிருஷ்ணரை மட்டும் நினைத்து கொண்டு மனதில் கிருஷ்ணர் மட்டும் நிறைந்திருந்தால்தான் நம்ம வந்து மீண்டும் நம்ம வந்து கோலகு வந்தவனும் சென்றடைய முடியும். அது இல்லாமல் நம்ம மனதில் ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்தா கூட போதும் வச்சுக்கோங்க. சின்ன ஒரு ஸ்பெக், ஏதாச்சும் ஒரு சின்ன குட்டி ஒரு மயில் இழையில இருக்கிற சின்ன ஏதாச்சும் ஆசை இருந்தா கூட நம்ம இந்த பௌதிக உலகத்தில் இருக்கு. ஏன்னா நம்மளுடைய அந்த ஆசையும் நிறைவேற்றப்பட்டு அனுபவித்த பிறகுதான் நம்ம வந்து வெளியே செல்ல முடியும். நம்மளுடைய ஆத்மா கிருஷ்ணரை சென்றடைய முடியும். நம்ம மனது ஃபுல்லா கிருஷ்ணர் நிரம்பி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து கிருஷ்ணரை சென்றடைய முடியும். கிருஷ்ணன் திருவடிகள் சென்றடைய முடியும். பிரபுஜி, ஆனா ஃபுல்லா இது போல கிருஷ்ண உணர்விலே மைண்ட கான்சன்ட்ரேட் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கு பிரபுஜி. ஜபம் பண்ணும்போது கூட இதெல்லாம் ரொம்ப சிரமமான விஷயம் தானே பிரபுஜி. நம்ம எவ்வளவு திங்க் இதான் செய்யணும் ஃபோக்கஸ் பண்ணாலும் அது டைவர்ட் ஆகுறது. கரெக்ட், அது வந்து கரெக்ட். ஏன்னா வந்து நம்ம வந்து 3 நிலையான நம்ம டிவோட்டிஸ் இருக்கும். நம்ம ஒண்ணு வந்து முதல் நிலை, கடைநிலை தான் நியோஃபைட் டிவோட்டிஸ் என்று சொல்றோம். ஏன்னா நம்ம பக்தி தொண்டு இப்போ கால் எடுத்து வைத்துள்ளோம். பக்தி தொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று நம்ம குருக்களும் வேதங்களும் பிரபுபாதா அந்த மாதிரி நம்ம குருக்களும் எல்லாம் நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். நம்ம அதெல்லாம் செய்ய ஆரம்பித்திருக்கிறோம், இல்லையா? சோ நம்ம வந்து முதல் நிலை டிவோட்டி, கடைநிலை டிவோட்டி. அப்புறமா அது நம்ம அது செய்ய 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 என்ன ஆகும்னா நம்ம மனதுல வந்து நம்ம இப்போ நல்ல எக்ஸாம்பிள் எப்படின்னா, நம்ம ஒரு கிளாஸ்ல முன்னாடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு அழுக்கு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த ஒரு மண் எல்லாம் கலந்து இருக்கிற ஒரு தண்ணியை ஒரு கண்ணாடி டம்ளர்ல வச்சுட்டு அப்படியே பார்த்தா அதுக்கு மேல கலங்கி தண்ணி எல்லாம் இதெல்லாம் இருக்கும். அதுல அப்படியே நீங்க வந்து நல்ல தண்ணி அப்படியே ஊத்திக்கிட்டே இருங்க. என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்துல வந்து இந்த அழுக்கு எல்லாம் வெளியே போய் அதுல வந்து நல்ல நீர் மட்டும்தான் நிற்கும். என்ன ஆகுது? இந்த நல்ல தண்ணி உள்ள போக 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 இந்த அழுக்குனை வெளியேற்றுகிறது. அதே மாதிரி நம்ம இப்ப செய்யக்கூடிய சாதனைகள், சாண்டிங், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ், டிவோட்டி அசோசியேஷன், இந்த மாதிரி கிளாஸ் அட்டென்ட் பண்றது, அதே மாதிரி பிரபுபாதா புக்ஸ் படிக்கிறது, இதெல்லாம் பண்ண என்னன்னா நம்ம மனதில் இருக்கிற அழுக்குகள் எல்லாம் வெளியேறி நம்ம மீண்டும் வந்து பியூரிஃபை ஆகிக்கிட்டே இருக்கோம். இதே பியூரிஃபை ஆகும்போது நம்ம என்ன மத்தியம நிலை வரும். அதுவும் ஃபர்தரா பியூரிஃபை ஆகிற டைம்லன்னா நம்ம உத்தம அதிகாரி நிலை வரும். உத்தம அதிகாரி நிலை வந்த உடனே நம்ம மீண்டும் நம்ம கிருஷ்ணரிடம் சென்றடையக்கூடிய விசை கிடைக்கணும் பார்ப்போம். ஸோ நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய கடமை என்ன? இதுதான் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும், கிருஷ்ணர் சாண்ட் பண்ண வேண்டும், சாதனை செய்ய வேண்டும். இது செய்ய பியூரிஃபை ஆகும்.
இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்க முதல்ல ஆரம்பிக்கும் போது மனது எவ்வளவு சஞ்சலப்பட்டது, இப்போ எப்படி இருக்கீங்க பாருங்க, நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா, பாசிட்டிவ்ஸ் இருக்கு இல்லையா. நீங்க இப்படியே கண்டினியூ பண்ணுங்க, யூ வில் ஹேவ் த ரியலைசேஷன். அந்த ரியலைசேஷன் நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அப்பனா பிரபுஜி எனக்கு நான் ஒரு உத்தம அதிகாரி ஆகிறதுக்கு நான் எவ்வளவு வருஷம் இருக்கணும்? அதுக்கு வந்து டைம் கிடையாது. அது வந்து நம்ம மனது எந்த அளவுக்கு கிருஷ்ணன் ஈடுபாடு நமக்கு வருகிறதோ அந்த அளவுக்கு சீக்கிரம் வரும். ஸோ அதை நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு அப்படி வரணும், உத்தமதி வரும், அதுக்காக நம்ம ஈடுபடுறோம் அப்படின்னு நினைக்க கூடாது. அப்படி செய்யும்போது என்னதுன்னா அது வந்து சென்ஸ் சாட்டிஸ்பாக்சன், நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்துகிற செயலாடும். ஆனால் நம்ம என்ன செய்யணும், கிருஷ்ணரை திருப்திக்கணும். நான் இன்னும் எப்படி பெட்டரா கிருஷ்ணரை திருப்திப்படுத்தலாம், கிருஷ்ணருக்கு நான் இன்னும் என்ன பண்ணலாம், நான் பிரசாதம் படைச்சிருக்கு இன்னும் வேற என்ன பண்ணலாம், நான் மற்றவங்களுக்கு கிருஷ்ணருக்கு வேண்டிய வேற என்னெல்லாம் அப்படியே அதை மனசுல நினைச்சு அப்படியே நீங்க ஒவ்வொன்றா செய்ய ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த நிலை வந்துடும். ஒரு க்ஷணம் போதும் அந்த இது ரிட்டர்ன் ஆகிடுது. ஸோ நம்ம செய்ய வேண்டியது என்ன, கிருஷ்ணர் அவரு தான் எல்லாம், அவருக்காக எல்லாம் செய்யறோம் அப்படின்னு நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னாவே நமக்கு வந்து அந்த நிலை வரும். ஸோ நம்மளுடைய நிலைக்கு ஏற்ப இந்த ஜென்மத்திலும் வரலாம், இல்லை அடுத்த ஜென்மத்தில் வரலாம், அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் வரலாம். ஏன்னா ஆத்மா வந்து நமக்கு தெரியும் வந்து அது நிலையானது. ஸோ நம்ம வந்து எந்த அளவுக்கு கிருஷ்ணரை நம்ம மனதினை ஈடுபடுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கிருஷ்ணரை சென்றடைய முடியும். ஓகே குருஜி, நமது புலன்களை கட்டுப்படுத்தி மனதை தூய்மைப்படுத்தி கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணரே நினைத்து அதையே நினைத்து எதையும் நினைக்காமல் மனதை நம்பிக்கையுடனும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டு அதையே நினைத்தால் அது வெற்றிகரமாக முடியும். கிருஷ்ணன் தன்னுடன் சேர்த்துக் கொண்டுவார். அப்போ எதையும் நினைக்காம எதையும் நினைக்க அப்படின்னு சொல்றதை விட கிருஷ்ணரையே நினைத்து கொண்டு, கிருஷ்ணரை நினைக்கும் போது வேற எதுவும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல, அது முக்கியம். கிருஷ்ணா கிருஷ்ணா அதையே நினைத்து நமக்கு எல்லாமே நன்மையில் முடியும். அவரே நினைக்கணும், எல்லாம் அவருடைய செயல், அவரே கூட வந்துருவாரு நமக்கு. ஆமா ஆமா, அதான் வந்து நம்ம படிப்போம், நம்ம அவசியம் ரக்ஷபே கிருஷ்ணா அப்படின்னு மனசுல எப்ப வச்சுக்கணும். அவசியம் ரக்ஷபே கிருஷ்ணா அப்படின்னா அவசியமா கிருஷ்ணர் என்னை ரட்சிப்பார், எனக்கு எந்த நிலை வந்தாலும் கிருஷ்ணர் என்னை ரட்சிப்பார் அப்படின்னு மனசுல எப்போ இருக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா நமக்கு அது மனசுல எந்த பயமும் வராது. அவசியம் ரக்ஷபே கிருஷ்ணா அப்படின்னு. ஸோ அப்போ மனசுல அது இருக்கிறதோ, அது எப்படி இருக்கு, எவ்வளவு ஆழமா இருக்கிறதோ, அவர் மேல அந்த ஃபெய்த், முக்கியமான அந்த அவர் மேல நம்பிக்கை இருக்கிறதோ, ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல முன்னேறி கொண்டே இருப்போம். ஸோ நம்மளுடைய கடமை என்ன, சாதனைகள் செய்ய வேணும், கிருஷ்ணன் நினைத்து கொண்டே இருக்கணும். அந்த ரியலைசேஷன் நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஈடுபடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த உணர்வு வரும். ஓகே, ஸோ அது நம்ம. ஸோ இப்போ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கொஸ்டின், அடுத்த கிளாஸ் வரும்போது புதன்கிழமை வரும்போது சொல்லுங்க, 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி, பக்தியோடைய 9 நிலை என்ன. ஏன்னா உத்தம பக்தி, உத்தம அதிகாரியாரு டைம்ல வேண்டாம்னா நம்ம கிருஷ்ண பிரேமையில இருப்போம் நம்ம இல்லையா. கிருஷ்ண பிரேமையில இருக்கும்போது தான் கிருஷ்ணனும் போறதுக்கு அந்த விசாக்கு நம்ம தகுதி கிடைக்கும். ஸோ மற்ற ஸ்டேஜ் என்ன, அது என்ன அப்படின்ட்டு ஒண்ணு எல்லாரும் பார்த்து நம்ம எல்லாரும் ஒவ்வொரு டிவோட்டி ஒவ்வொரு பாயிண்ட் சொன்னா கூட சரி, அடுத்த புதன்கிழமையில நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். பத்மா மாதாஜி நீங்க ரிமைண்ட் பண்ணுங்க, நம்ம வந்து 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி என்ன அப்படின்ட்டு நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே ஓகே, டவுட் இருக்கா? ஓகே பிரபுஜி. ஓகே, 9 ஸ்டேஜஸ் ஞாபகம் வச்சு, 9 ப்ராசஸ் நான் கேட்கல, 9 ஸ்டேஜஸ். பக்தி நிலை இல்லை, அது இல்ல, அது இல்ல அது வந்து பக்தி ப்ராசஸ், பக்தி செய்ய பக்தி முறைகள், ஸ்ரவணம், கீர்த்தனம், என்ன சொல்லுங்க பார்க்கலாம். 9 தெரியும். விஷ்ணு ஸ்மரணம் சொல்லுங்க. விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், தக்கியம், ஆத்ம நிவேதனம். ஓகே, வெரி குட். ஸோ அந்த ஸ்டேஜ் இதே மாதிரி தான் 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி இருக்கு. நான் 9 நிலை, அது நீங்க நாளைக்கு இன்னைக்கு சொல்ல வேணாம், புதன்கிழமை நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா அது ரொம்ப பிரபுஜி அதை பத்தி ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்களா பிரபுஜி, அது என்னன்னு தெரியலையே. நம்ம வந்து பக்தி நிலையில் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் நிலை என்னன்னா ஃபெய்த்.
கிருஷ்ணன் மேல் நம்பிக்கை வேணும், ஃபெய்த். அதுதான் வந்து நம்ம என்ன ஆகும், ஸ்ரத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொன்னா என்ன, ஸ்ரத்தா முடிஞ்ச சாது சங்கம், நம்ம டிவோட்டி அசோசியேஷன். ஓகே, அந்த மாதிரி. ஸோ நீங்க வந்து இந்த இது வேதா பேஸ்ல ட்ரை பண்ணுங்க, இல்லை வந்து நீங்க நெட்ல ட்ரை பண்ணுங்க, இல்லை வந்து மற்ற டிவோட்டி டெஸ்ட் கேளுங்க. ஐ வாண்ட் யூ டு டூ தட். அந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். அதுக்கு வேண்டிதான் நான் வந்து இன்னைக்கு நான் ஃபுல்லா சொல்லாம இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்னன்னா ஃபெய்த், ஸ்ரத்தா. 9வது ஸ்டேஜ் என்ன, கிருஷ்ண பிரேமா. ஓகே, 9. இது நீங்க நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல இருக்குது. ஓகே, இந்த ஸ்டேஜஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க எனக்கு. நம்ம வந்து எப்படியும் புதன்கிழமை டீட்டெயிலாக அதை பத்தி பார்க்கலாம் 9 ஸ்டேஜ். ஓகே, ஏன் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன்னா, ஐ வாண்ட் யூ டு டிஸ்கஸ் அமாங்ஸ்ட் யுவர் செல்ஃப், இல்லை டிஸ்கஸ் வித் அதர் சீனியர் டிவோட்டீஸ், ஆர் ஐ வாண்ட் யூ டு நீங்க கூகுள் சர்ச்சோ இல்லை வேதா பேஸ்ல பார்த்தோ நீங்க சொல்லணும் வேண்டியது சொல்றது. நீங்க அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இந்த நவவித பக்தி இருக்கு இல்லையா, தட் இஸ் 9 ப்ராசஸ் ஆஃப் பக்திக்கும் 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்திக்கும் வித்தியாசம் தெரியும். ஏன்னா நீ மாதாஜி கேட்டாங்க இல்லையா, எப்போ வந்து எப்படி நம்ம வந்து அந்த உன்னத நிலையை எடுக்க முடியும், கிருஷ்ணருடைய அந்த நம்ம வந்து போறதுக்கு எப்போ கிருஷ்ணன் அவருடைய கோலக பிருந்தாவனம் போகணும்னா நம்ம எந்த நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க இல்லையா. அதற்கு தான் நான் வந்து இந்த ஒரு சின்ன எக்ஸசைஸ் நான் சொல்றேன். ஓகே, ட்ரை. ஓகே, நம்ம புதன்கிழமை அதை பத்தி டீட்டெயிலா நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். ஓகே, வெரி குட், தேங்க்யூ. பிரபுஜி, நமக்கு L2 குவிஸ் லிங்க் இருக்கா பிரபுஜி? L2 இருக்கும் இல்ல மாதாஜி? நம்ம குரூப்ல இருக்குமா பிரபுஜி? இல்ல, நம்ம அந்த இதுல தானே இருக்கும், டெம்பிள் இதுல குரூப் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி பார்க்கணும்ல. ஓகே பிரபுஜி. இவங்க சுனந்தா பிரியா மாதாஜி கேட்டாங்க. சுனந்தா பிரியா மாதாஜி, L2 குவிஸ் தானே கேக்குறீங்க? ஆமா ஆமா மாதாஜி, போன ஆமா, தடவை L2 நான் 3rd சாப்டர் 2nd சாப்டர் வரைக்கும் எழுதிட்டேன் மாதாஜி, அதனாலதான் கேட்டேன். அது தேர்ட் அங்கேயே சரி, இருக்கும் அது மாதாஜி, தேர்ட் அதுலயே கண்டினியூ பண்ணும். இல்ல இல்ல செகண்ட் இல்ல பிரபுஜி, அது சொல்லுங்க. இதாயிடுச்சு இல்ல, கரப்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்கல்ல பிரபுஜி. இல்ல அதெல்லாம் ஐ திங்க் இட் இஸ் ஆல் ரெஸ்டோர்ட் நினைக்கிறேன். பாக்குறீங்களா? டவுட் இருந்தா சொல்லுங்க எனக்கு. சேம், அதான் சேம் லிங்கா என்னன்னு தெரியல எனக்கு. சேம் லிங்க் யூ ஹேவ் டு உள்ள ரீரெஜிஸ்டர். போக மாட்டேன், ரீரெஜிஸ்டர். ஓ தெரியல பிரபுஜி, அத எனக்கு அந்த லிங்க் கிடைக்கல. நம்ம ரெஜிஸ்டர் பண்ணோம். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு L1ல இருந்து பண்ணணுமா பிரபுஜி? அது தெரியல, மத்த ஒன்று செக் பண்றீங்களா? நான் செக் பண்ணிடுறேன், நீங்களும் செக் பண்ணிக்கிறீங்களா? ஓகே. என்னுடைய இது அசம்ஷன் என்னன்னா, நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாவே இட் ஷுட் டேக் யூ டு லெவல் 3, இல்ல லெவல் 1ல இருந்து வருமா நான் பார்க்கலாம், செக் பண்ணலாமா? சாரி. ஓகே ஓகே பிரபுஜி, நானும் பார்க்கிறேன். ஏன்னா அதை முடிச்சிட்டேன், திரும்பி அதுதான் திரும்பி இதுல வரணுமா எப்படி என்னன்னு. ஓகே, ஜஸ்ட் செக். சாரி, நான் வந்து அது பார்க்கல, சாரி. ஓகே ஓகே ஓகே. ஸோ நம்ம வந்து இந்த சாங்கிய யோகாவும் புத்தி யோகாவுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு பார்க்குறோம். சாங்கிய யோகா நான் சொன்னேன், பிலாசபிக்கல் ஸ்பெகுலேஷன், அது அப்படியா அது இப்படியா அப்படி ஸ்பெகுலேட் பண்றது, அது என்னன்னா இன்டைரக்ட் பாத். ஆனால் புத்தி யோகா கிருஷ்ணா கான்சியஸ்னா டைரக்ட் பாத் பார்த்தோம் நம்ம. இது வந்து டிபெண்டன்ஸ் ஆன் பர்சனல் எண்டவர். சாங்கிய யோகானா ஒவ்வொருத்தரும் அவங்க செய்யக்கூடிய நிலையும் அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையிலும் பொறுத்தது அப்படின்ட்டு. ஆனா இங்க புத்தி யோகா அப்படின்னு சொல்லும்போது, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, டிபெண்டன்ஸ் ஆன் கிருஷ்ணாஸ் மியூசிக், கிருஷ்ணனுடைய அருள்னாலும். அதான் 2.61ல நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி சாங்கிய யோகன்னா அன்ஷூர் ஆஃப் சக்சஸ். என்னன்னா நம்ம என்ன வழி தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸ்லோ, தட் இஸ் ஒரு எலிவேட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, லிஃப்ட், நம்ம ஸ்லோ லிஃப்ட் தேர்ந்தெடுக்கிற மாதிரி. அதனால வந்து அது இட்ஸ் அன்ஷூர். ஆனா புத்தி யோகன்னா ஷுவரிட்டி ஆஃப் சக்சஸ், கண்டிப்பாக சீக்கிரம் சென்று அடையலாம். அப்புறம் வந்து இனிஷியல் பியூரிஃபிகேஷன் ரிக்வயர்ட் பை பிரிஸ்கிரைப்ட் டியூட்டி. இது வந்து இந்த அன்ஷூர் ஆஃப் சக்சஸ் சொல்றோம். என்ன காரணம்னா, நம்ம எடுத்த லிஃப்ட் நம்ம போக வேண்டிய ஃப்ளோர்ல போய் நிக்குமா இல்லையான்னு தெரியாது.
ஸோ ஆனா அப்படி நிக்கணும்னு என்ன முன்னாடியே அவங்க அதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். அதுதான் இங்க சொல்றாங்க, இனிஷியல் பியூரிஃபிகேஷன் ரிக்வயர்ட் பை பிரிஸ்கிரைப்ட் டியூட்டி. நம்ம செய்யக்கூடிய கடமைகளை செவ்வன செய்யக்கூடிய மனப்பான்மையுடன் செய்ய ஆரம்பிக்கணும். அப்பதான் இந்த சாங்கிய யோகியால கடவுளை சென்றடைய முடியும். ஆனால் புத்தி யோகா, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இது செய்யக்கூடிய புத்தி யோகா என்ன, என்ஸ் அண்ட் மீன்ஸ் ஆர் த சேம். தட் இஸ் நம்ம தொடக்கும் சரி ஆதியும் சரி அந்தமும் வந்து இங்க கிருஷ்ணரை சென்றடைய தான் பார்க்கிறோம், கிருஷ்ணருக்காக தான் பார்க்கிறோம், கிருஷ்ணருக்கு உகந்த செயல்கள் தான் பார்க்கிறோம். ஸோ கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இஸ் இட்செல்ஃப் அ பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ புத்தி யோகம், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் செய்யக்கூடிய புத்தி யோகம் வந்து உன்னதமானது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இங்க பாரு, இதுல ஃபர்ஸ்ட்ல மியூட்ல அன்மியூட். ஹரே கிருஷ்ணன் மாதாஜி. ஓகே, ஸோ 3.4 ஃபர்ஸ்ட், செயல்களிலிருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒரு விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டும் பக்குவம் அடைவது என்பதும் இயலாது. தட் இஸ், செயல்களிலிருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. இது நம்ம பார்த்துட்டோம். என்னன்னு பார்த்தோம், நம்ம ஒரு சத்திரியன் அர்ஜுனன் போர் புரிய வேண்டும் அப்படின்ட்டு அவர்களுடைய கடமை, அவர் செய்ய வேண்டிய கடமைகள் இருந்து செய்யாமல் அவர் சும்மா இருந்தா என்ன ஆகும்? அவருக்கு இந்த இதுல இருந்து அவர் ஆக்ஷன்ஸ் வந்து இன்ஆக்ஷன்னால அவருக்கு நல்லது வருமா? வராது. அது பாவச்செயல். அது செய்யக்கூடிய கடமையை தவறுகிறார். இப்ப என்ன, அவங்க பாவச்செயலா இருக்கிறது. ஸோ அதனால வந்து அந்த விளைவுகளிலிருந்து ஓடி ஒளிந்து கொள்ள முடியாது. துறவால் மட்டும் வந்து ஒருவன் விளைவுகளிலிருந்து ஒளிந்து செயல்கள் வந்து ஓடி ஒளிந்து கொண்டு அதனுடைய விளைவுகள் வந்து நாம் விடுபடலாம் நினைத்தால் அது சரியல்ல என்று பார்க்க வேண்டும். ஸோ எதனால வந்து பக்குவம் அடைய முடியும்? நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் வந்து செய்ய வேண்டும். ஸோ நமக்கு உள்ள செயல்களை, நம்ம கடமைகளை செய்தால் மட்டும்தான் நம்ம வந்து பக்குவம் அடைய முடியும் அப்படின்ட்டு 3.4 பார்த்தோம். அதே மாதிரி 3.5 என்ன சொல்லுது? பௌதிக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருத்தரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்துகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமல்ல. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளுடைய செயல்கள் எல்லாம் எதனால நம்ம அப்படி செய்யறோம்னு நினைக்கிறீங்க? குயிக்கா சொல்ல முடியுமா? ஒருத்தன் வந்து சிலவங்களுக்கு வந்து நல்ல குணம்னு என்ன சொல்றோம்? சத்து குணத்துல இருக்காங்க. அப்படி மற்றவங்க பார்த்தா அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லணும், தானம் செய்ய தோணும், இல்லை துன்புறுத்தாம இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் சொல்லணும். இதே சிலவங்க பார்த்தீங்கன்னா என்னன்னா, மற்றவங்களை வீழ்த்தி நான் தான் முதல்ல நிற்கணும், எனக்கு எல்லாம் செய்யணும், எனக்கு நிறைய பொருள் வேணும், தானம், எனக்கு நிறைய என்ன எல்லாம் நல்ல விதத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொட்டிட்டு இருக்காங்க. அந்த நிலைப்பாடு. சிலவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அது மற்றவங்களை காரணம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா கொலை பண்ணணும், இல்லை திருடணும், அந்த மாதிரி நிலை இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி நிலையில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? பிரபுஜி, அவங்களுடைய முன் ஜென்மத்தோட கர்மா, பாவம், முன் ஜென்மத்தினுடைய பாவத்தினால அவர்களுடைய செய்கை இருக்குமா மாதாஜி? நம்ம முன் ஜென்மத்தில் நம்மளுடைய செய்கையினால் நமக்கு என்ன வந்து அடையும்? அது தகுந்த உடல் தானே பிரபுஜி? தகுந்த உடல் வந்து நமக்கு. இப்ப மனிதனாக பிறந்தவனே இந்த 3 செய்யறான்ல, 3 நிலையில இருக்கான்ல. சிலவங்க பார்த்தீங்கன்னா நல்லது செய்யறாங்க, நல்லதே மறந்து நிற்கிறாங்க, எல்லாம் போறாங்க, எல்லாம் நல்லது செய்யறாங்க. அது குணம். அப்ப சத்த குணம், ரஜகுணம், தமோ குணம், அந்த ஸ்டேஜ் டிஃபரெண்ட் ஆகும். அதுதான் மெயின். சோ ஒரு ஜீவாத்மா இங்க நம்ம வந்து பிறந்தவுடன் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து இந்த பௌதிக இயற்கையிடமிருந்து நமக்கு என்ன குணம் பெறப்படுகிறதோ அதற்கு தகுந்தாற் போலதான் ஒவ்வொருத்தரும் வந்து செயல்படுகின்றார்கள். ஏன்னா இந்த ஸ்லோகத்துல சொல்றது என்ன பாருங்க, ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி. ஏன்னா நம்ம வந்து அந்த பௌதிக குணத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம். நம்ம we are helpless. நம்ம வந்து நல்ல சேர்க்கை, நம்ம நல்ல காரியங்கள் செய்து நல்ல அந்த மாதிரி இருக்க ஒரு என்விரான்மெண்ட்ல இருந்தோம்னா
நம்ம வந்து நல்லது செய்ய ஆரம்பிக்கும். 4 ஆனால் நம்ம வந்து அதே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தமசிக்கோ இல்ல ஒரு ரஜசிக் குணத்துல இருக்கிற நிலையில இருந்தோம், நம்ம அந்த மாதிரி நிலையில இருக்கணும். நான் தான் மற்றவங்களை எல்லாம் நான் வந்து பொருட்படுத்தாம இருப்பேன் அப்படின்னு நினைச்சோன்னா அந்த நிலையை எடுக்கணும். ஸோ இந்த பௌதிக இயற்கையிடம் வந்து பெறப்பட்ட குணம் தான் நம்ம வந்து நம்மளை ஆட்டி படைக்கிறது. ஸோ அந்த மாதிரி வந்து அப்படி இருக்கிற நிலையில நம்மளால ஒரு க்ஷணம் போலும் நமக்கு ஒரு காரியமும் செய்யாமல் இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம மனது வந்து எப்போ ஏதாவது ஒன்று செய்து கொண்டே தான் இருக்கு. ஏதாவது ஒன்றை ஆலோசித்து கொண்டுதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது மனித நினைப்பானது மனித அதை விட ஒரு ஆத்மா நிலையானது வந்து ஒரு க்ஷணம் போலும் செயல்கள் செய்யாமல் இருக்க முடியாது. எதனால? இதுதான் காரணம். ஒன்று நம்ம பௌதிக இயற்கையிடம் பெறப்பட்ட குணம், ரெண்டாவது வந்து நம்ம மனம் ஆனது நம்ம வந்து ஒரு க்ஷணம் போலும் நம்ம ஒரு சுதந்திரமாக நம்மள இருக்க விட முடியாது. மனது என்ன நினைக்கிறதோ அதை வந்து நடப்பாக்க பார்க்கும், இல்லை நினைக்க பார்க்கும். சும்மா இருக்கும்போது கூட நம்ம பார்த்தோம் ஏதாவது நினைச்சிட்டு இருக்கோம்ல. நீங்க எப்பாச்சும் நம்ம வந்து ஒன்றும் நினைக்காத நிலைமையில இருக்கோம்னு நினைக்கிறீங்க, உட்காந்துச்சு பாருங்க, முடியாது. ஏதாச்சும் நினைச்சிட்டு இருக்கோம். மைண்ட் இஸ் அது நம்ம எப்படி நம்ம அந்த நிலையை மைண்ட் எப்படி நினைக்குது, என்ன நினைக்கும், அதை எப்படி நம்ம அது நிர்ணயிக்கிறது, அது நம்மளுடைய இந்த பௌதிக இருக்கிறது, இந்த முக்குணங்கள் இருக்கு. ஸோ நம்ம என்ன நம்ம செய்யணும்? இந்த முக்குணங்கள் விடுபட வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இந்த பௌதிக இயற்கையிலிருந்து விடுபட வேண்டும். மனது வந்து இந்த பௌதிக இயற்கை நினைப்பிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும் என்றால் எதை பத்தி நினைக்க வேண்டும்? ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு இருக்கோம் பிரபுஜி. கிருஷ்ண உணர்வுல மட்டும் இருக்கணும். கிருஷ்ண உணர்வுல இருக்க வேண்டும். கிருஷ்ணரை பற்றி நினைக்க வேண்டும். கிருஷ்ணரை பற்றி படிக்க வேண்டும். கிருஷ்ணரை பற்றி கேட்க வேண்டும். பக்தர்களுடன் இருக்க வேண்டும். பகவான் சேவை, தொண்டு புரிதல், அவருடைய லீலைகளை அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்லுதல், உலகமுகம் பரவுதல். சோ கிருஷ்ணருக்கு வேண்டி செய்ய வேண்டிய எல்லாம் கிருஷ்ணரை நினைத்துக் கொண்டு செய்யும் பொழுது நம்ம வந்து இந்த முக்குணங்கள் வந்து விடுபட முடியும். ஸோ மனது அதனால வந்து எப்படி நம்ம வழி, தட் இஸ் நம்மளுடைய செல்ஃப் ரியலைசேஷனுக்கு என்ன வழி? Involve in Krishna consciousness. Indulge in Krishna consciousness. Don't indulge in sensual activities or sense satisfying activities. Okay. அதான் இதுல சொல்றது. தட் இஸ் நம்ம வந்து நம்ம மனது எப்போ ஆக்டிவா தான் இருக்கும். ஆக்டிவா இல்லாம இருக்க முடியாது. ஏதாச்சும் ஒன்றுல எங்கேஜ் ஆகிக்கொண்டே தான் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன, நம்மளுடைய இந்த மாயினால கட்டுப்பட்டுள்ள இந்த உலகத்தில் இருக்கிறதுனால மாயைக்கு உட்பட்டு இருக்கிறோம், முக்குணங்களுக்கு உட்பட்டு இருக்கிறோம் நம்ம. ஸோ முக்குணங்களுக்கு உட்பட்டால் என்னாகும்? கேளிக்கைகளிலும் மனதை நம்மளுடைய புலன் இன்பத்திற்கு வேண்டி நம்ம செலவு செய்வோம். அப்படி செய்யும் போது நமக்கு வந்து கிருஷ்ணரை சென்றடைய முடியாது, செல்ஃப் ரியலைசேஷன் அட்டைன் பண்ண முடியாது. ஆனால் நம்மளுடைய மனதினை கிருஷ்ண உணர்வில் நம்ம ஈடுபடுத்தும் போது என்ன ஆகுது? நமக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. நம்ம வந்து சிறிது தவறி விழுந்தால் கூட நமக்கு வந்து கிருஷ்ண உணர்வில் இருக்கும் பொழுது நமக்கு லாபம் தான். ஏன்னா நமக்கு இந்த நம்மளுடைய பிறவியில் நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு உன்னதமான நிலையை அடைய முடியாவிட்டாலும் கூட கண்டிப்பாக கேரண்டியனா அடுத்த பிறவியில் ஒரு மனிதனாக பிறந்து நமக்கு மீண்டும் கிருஷ்ண தொண்டை செய்யக்கூடிய நிலை நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த பௌதிக இதில் ஈடுபட்டு விட்டோம் என்றால் ஒரு நாயாகவோ இல்லை வேற ஏதாவது ஒரு ஈனமான ஒரு பிறவியில் நம்ம பிறக்கும் பொழுது நமக்கு கிருஷ்ண உணர்வு இருக்க முடியாமல் போய்விடும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். இதான் இந்த டெக்ஸ்ட பார்க்கிறோம். ஸோ ஏன்னா நம்ம ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, நம்ம ஆத்மா நம்ம வந்து எப்போ இந்த பௌதிக இந்த மெட்டீரியல் நேச்சர் முக்குணங்களுடன் அதோடைய ஆற்றலில் அதோடைய ஆதிக்கத்தில் நம்ம எப்பவும் இருக்கிறோம்.
ஸோ அதனால நம்ம அந்த நிலை தான் நமக்கு அந்த எந்த ஆற்றல் நம்மளை வந்து ரொம்ப நம்மளை ஈடுபட்டு நமக்கு ஈடுபாடு இருக்கிறதோ அந்த மாதிரி ஒரு நிலையை நம்ம இருப்போம். ஆனால் நம்ம வந்து நம்முடைய கடமைகளை சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய மாதிரி செய்து கிருஷ்ணோடு இருந்து விட்டால் நம்ம வந்து கிருஷ்ணா கான்சியஸ், கிருஷ்ண உணர்வில் நம்ம ஈடுபட முடியும். அதனால் நம்ம இந்த குணங்களுடைய ஆதிக்கத்தில் வந்து ஈடுபட முடியும் அப்படின்றத வந்து பார்க்கிறோம். பாருங்க, இந்த இந்த சாமியார் எப்படி இருக்கப்பட்ட சாமியார், இந்த மாதிரி நம்ம இருக்கணுமா? ஒரு சாமியார் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா அவர் எப்படிப்பட்டால் பாருங்க. அவர் ஃபோன் பண்ணிருக்காரு பாரு. ஃபோன் பண்றது மட்டும் இல்ல, என்னெல்லாம் பாருங்க அவர் கையில ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பாருங்க என்ன கையில, அவர் கையில சிகரெட். ஆமா, இவரை வந்து ஒரு சாமின்னு சொல்ல முடியுமா? இவரை பார்த்தா நமக்கு சாமின்னு சொல்ல முடியாது. ஆமா, புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்கள் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான், அவன் போலி மனிதன் என அழைக்கப்படுகிறான். சோ ஒரு வெளி வேஷத்துல நான் ஒரு டிவோட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லுவேன், நான் இவ்வளவு சாண்ட் பண்ணுவேன், நான் வந்து இது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எப்படி சொல்லிட்டு, ஆனா நான் வந்து எதுவுமே செய்யாம நான் பாட்டுக்கு ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸ் இல்லை, நான் சாண்ட் வந்து நான் பண்ண அளவுக்கு நான் சொன்ன அளவுக்கு பண்ணாம இருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி பாருங்க கேளிக்கையில எல்லாம் இருந்துட்டு வெளியே காவி மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரிலாம் காமிச்சேன்னா நான் யாரு? ஒரு போலியானவன், போலி மனிதன், பாஷண்டி, இஸ் அ பிரிட்டண்டர் அப்படின்ட்டு பகவத்கீதா சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஆளுங்களை நம்ம பக்கத்துல போகக்கூடாது. இந்த மாதிரி ஆளுங்கள்னாலதான் வந்து நிறைய கெடுதிகள் நடக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறவர்கள மனது வந்து கிருஷ்ண உணர்வில் ஒரு காலம் இருக்க முடியாது. ஏன்னா அவர்களுடைய ஏமாற்றுக்காரர்கள், முட்டாள்கள். அது மட்டும் இல்ல, அவர்கள் வந்து அவர்களுடைய புலன்களுக்கு வேண்டிதான் அவங்க வந்து பெயர் தெரிகிறார்கள், அவர்கள் செயல்களை செய்கிறார்கள். இந்த மாதிரி ஆளுங்களோட நம்ம செய்யவே கூடாது. ஆமா, ஸோ இந்த மாதிரி ஆளுங்களை செயல்கள். அதே மாதிரி நம்மளுக்கும் இது ஒரு பாடம். எப்படின்னா நம்ம வந்து ஒரு டிவோட்டின்னு சொன்னா நம்ம அந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், சொன்னதை செய்யணும். அதே மாதிரி மற்ற டிவோட்டிஸ் மனதை புண்படுத்துற மாதிரியோ இல்ல தான் பெரிய மாதிரியோ மற்றவர்கள் தவறு செய்யலாம். தவறு செய்யும்போது நம்ம எடுத்து அவர்களுக்கு மனது புண்படாத மாதிரி செய்யலாம். இல்லை அவர்கள் செய்யவில்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், நம்ம அது கமெண்டே அடிக்கக்கூடாது. ஒருத்தர் தவறினார், நம்மளுடைய டிவோட்டி ஒருத்தர் வந்து அவர் ஏதோ ஒரு செய்யணும், அது சரி வர செய்யாம அவர் தவறுதலா செய்தால் கூட அதை நம்ம தவறாக எடுத்துக்க கூடாது. ஏன்னா அப்படி எடுத்துட்டு நம்ம கமெண்ட் அடிச்சோம்னா நம்ம வந்து அவர்களை வந்து ஜட்ஜ் பண்ற மாதிரி ஆகும். ஏன்னா அவர் அந்த மாதிரி செய்யறதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும், உடம்பு சரியில்லாம இருக்கும், இல்ல அவர் வந்து அதுக்கு அப்படி செய்யறதுக்கு அவருடைய குருகிட்ட கேட்டிருப்பாரு, இல்ல ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும். அப்போ வந்து நம்ம அவங்க போய் ஏன்னா இந்த மாதிரி பண்றான் அப்படிலாம் கமெண்டே அடிக்கக்கூடாது. நம்ம வந்து மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளையோ மற்றவர்கள் செய்யக்கூடிய செய்கைகளையோ பார்த்து நம்ம கமெண்டே அடிக்கக்கூடாது. அது வந்து வைஷ்ணவ பிராடம். ஏன்னா நமக்கு தெரியாது எதனால அந்த மாதிரி செய்கிறார்கள் அப்படின்னு. நம்ம செய்யக்கூடிய செயல்களை செய்யணும். நம்ம வந்து நம்முடைய பார்வை கிருஷ்ணருக்கு வேண்டி செய்யணும், கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து செய்யணும். ஸோ ஏதாச்சும் வந்து நம்ம இன்னொருத்தருக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொன்னா அவர்களுடன் சென்று ஈடுபட்டு அவர்களுக்கு நல்லது எடுத்துரைத்து அதை செய்ய வைக்கலாம். ஆனால் நம்ம வந்து மற்றவர்களை ஜட்ஜ் பண்ணி அவன் அப்படிப்பட்டவன், அந்த டிவோட்டி சரியில்லை, நான் வந்து இவ்வளவு வந்து சாண்ட் பண்றேன், அவங்க வந்து கம்மியா பண்றாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம நினைக்கவே கூடாது. ஸோ நம்ம வந்து நிறைய சேனல் சொல்றோம், நான் அந்த மாதிரி பண்ணேன், மற்றவங்களுக்கு அது ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். அப்படி பண்ணேன், மற்றவங்களுக்கு கேட்போம், அப்படியே மாத்தாச்சு, நீங்க இவ்வளவு சேன் பண்ண எப்படி பண்ணீங்க, நான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, இல்லை வந்து நம்ம எப்படி பண்ணோமோ அதற்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்களும் வந்து இம்ப்ரூவ் பண்ண பார்ப்பாங்க. ஆனா அதை விட்டுட்டு நான் வந்து பாக்குறப்ப நான் வந்து இப்போ நிறைய சேன் பண்றேன், என்னை விட கம்மியா சேன் பண்றவங்களை பார்த்துட்டு என்ன நீங்க எல்லாம் கம்மியா பண்றீங்கன்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து எவ்வளவு சேன் பண்ணாலும் அதற்கு வந்து எந்த பலமும் கிடையாது, கீழே விழுந்துருக்கு.
அது வந்து என்னுடைய அறிவில். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் வந்து இப்போ மாதாஜி சொன்னாங்க, நான் வந்து 180 பண்ணேன், 108 பண்ணேன், அப்புறம் 80 பண்ணேன். இப்போ இது சிலவங்க 108 பண்ணிட்டு பின்னே 80 கம்மியாச்சு அப்படின்னு நினைக்கவே கூடாது. 18 பண்ணாங்க, 108 பண்ணாங்க, நல்ல வெரி குட். ஏன்னா 108 பண்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கும், 80 பண்றதுக்கு இன்னொரு ரீசன் இருக்கும். நம்ம ஜட்ஜே பண்ணக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், பண்ணாங்க வெரி குட். ஸோ நம்மளும் எப்படி இது மாதிரி பண்ணலாம், நம்ம இப்போ கூட பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கூட பண்ணலாமா, நம்ம இன்னும் நம்ம பண்ண முடியுமா, ட்ரை பண்ணலாம். அப்போ நான் வந்துட்டு ஐ கேன் ஈவன் டூ பெட்டர், நான் இன்னும் கிருஷ்ணருக்கு வேண்டி என்ன பண்ண முடியும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுவேன். காம்படிஷனாக இல்லாமல் கிருஷ்ணருக்கு வேண்டி பண்ண ஆரம்பிப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ப்ரிட்டண்டர்ஸ் கிடையாது. இப்போ நான் சொல்றேன் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு வந்து முதல்ல நான் அந்த லெவல் 2 பண்ணும்போது எனக்கு 16 ரவுண்ட்லாம் பண்ணவும் முடியும். 4 ரவுண்ட் பண்ணாவே எனக்கு அவ்வளோதான், ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்போ என்னோட இன்னொரு டிவோட்டி இருந்தாங்க, இப்போ பக்தி விஷால. அந்த மாதாஜி வந்து அவங்க வந்து முதல்ல அவ்வளோதான் 2 ரவுண்டு 3 ரவுண்டு தான் பண்ணாங்க. அவங்க வந்து 16 பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ நான் வந்து சொன்னேன், என்னால் கஷ்டம் பண்ண முடியாது உங்களுக்கு அப்படின்னா, மாதாஜி சொன்னேன், பிரபுஜி உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீன்னு சொல்லுங்க, நான் அவங்கள கூப்பிட்றேன். நான் சொன்னேன் அடுத்த நாள் காலையில் ஒரு 10-11 மணிக்கு ஃப்ரீயாக இருக்க மாட்டேன், என்ன கூப்பிட்டுட்டு. அப்போ சொன்னேன், பிரபுஜி நமக்கு சேண்ட் பண்ணலாம் 2 பேருக்கும். மாதாஜி என்ன சொல்றீங்க, இல்லை நம்ம 2 பேரும் சேண்ட் பண்ணலாம். நீங்கள் அப்படி சேண்ட் பண்ணிட்டு நீங்கள் 4 தானே இப்போ நீங்கள், நம்ம இன்னைக்கு எவ்வளோ 8 10 வேணா பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு உங்களுக்கு 16 ரவுண்ட் நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு. அந்த மாதாஜி எனக்கு வேண்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. உடனே நான் மனசுல என்ன தோணும், ஐயோ நான் வந்து எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன் பாருங்க, அந்த டிவோட்டி எனக்கு வேண்டி வந்து இந்த ஹெல்ப் பண்றாங்க, நான் ஏன் இது பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நானே சுயமா பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ அந்த மாதிரி நம்ம சப்போர்ட் பண்ணணும், எப்படி நம்ம இன்னும் பெட்டரா பண்ணலாம், எந்த விதத்துல இது பண்ணலாம்னு சொல்லிட்டு ப்ரிட்டண்டர்ஸா இருக்கக்கூடாது, ஜட்ஜ்மெண்ட் கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஓகே, ஏன்னா இது நம்ம டிவோட்டியா நம்ம வந்து ப்ரோக்ரஸ் பண்ணும்போது ரொம்ப முக்கியமான குவாலிட்டிகள் எல்லாம். இன்னும் 2 குயிக்காக முடிச்சிடலாம், அப்போ நம்ம அடுத்தது 3.8. அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்கள் மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில் விஷ்ணுவில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உணர்வு. அதை நம்ம பார்த்தோம். நேர்மையான மனதில் செய்யறவன் மிகவும் உயர்ந்தவன். கிருஷ்ண உணர்வில் என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செய்தோம்னா, முழு மனதோட செய்தவன் அவன் உயர்ந்தவன். அந்த பாசாங்க பண்றவனோட கிருஷ்ண உணர்வில் எவ்வளவு முடியுமோ அதை நன்றாக செய்கின்றவன் உன்னதமானவன் அப்படின்னு பார்ப்போம். அதுதான் நம்ம இப்போ ரிட்டர்னர் வந்து கிரேட்டஸ்ட் சீட்டர். அவர் வந்து டீப் மெடிடேஷன் வைக்கிற மாதிரி காமிச்சால் கூட, ஆனா மனது என்னன்னா சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் புலன் இன்பத்தில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அவனுடைய கூறக்கூடிய வார்த்தைகளுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. அவனுடைய புத்தியானது வந்து மாயையின் மாயைக்கு உட்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அதே மாதிரி வந்து நம்மளுடைய இதுல பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இது வேதங்கள்ல நம்ம இந்த பூமியில் எதுக்காக நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் அந்த கோலோக உண்டாகத்துல நம்ம இருக்கும்போது, கிருஷ்ணன் இருக்கும்பொழுது கிருஷ்ணன் மேல நமக்கு என்வி, அவர் மேல ஒரு சின்ன பொறாமை, அது மாதிரி இருந்தா நமக்கு எப்படி இருக்க முடியும், அவரை மாதிரி நமக்கு இருக்க முடிஞ்சா நல்லா இருக்குமே, ஒரு சின்ன ஒரு சலனம் மனதில் வந்ததுனாலதான் நம்ம இங்க வந்திருக்கோம் காலத்துல இந்த உலகத்துல வந்து அதை அனுபவிக்கிறதுக்கு. அப்போ வேதங்கள்ல சொல்லி அனுபவி அப்படின்ட்டு அதற்கு வழியும் கொடுத்துருக்கு. என்ன வழின்னா வர்ணாசிரமம். அது எப்படி பிரம்மச்சாரி, அதே மாதிரி வந்து கிரகஸ்தா, அதே மாதிரி வானப்பிரஸ்த, சன்னியாசம், 4 ஆசிரமத்தை எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்கு. இந்த 4 ஆசிரமத்தை வாழும்பொழுது நமக்கு இந்த புலன் இன்பத்தை நம்ம வந்து வேண்டிய அளவுக்கு அனுபவிக்க முடியும். எப்படி வேதங்கள் கூறப்பட்ட வழியில். சோ அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகும், நம்ம வந்து வேதங்கள் சொல்லப்பட்டுள்ள வழியில் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு உட்பட்டு நம்ம செய்யும் பொழுது நம்ம வந்து புனிதமடைகிறோம். அப்போ அப்படி செய்யும்போது நம்ம எதுவும் ஒரு அளவோட பவுண்டரிஸ்குள்ள செய்யும்போது நம்ம மனது என்ன ஆகுதுன்னா தூய்மை அடைகிறது. கிருஷ்ணம் அப்படி நமக்கு அப்படியே பண்ணும்போது நமக்கு அந்த கிருஷ்ணா கான்ஷியஸ், கிருஷ்ணா உணர்வும் நம்ம மனதில் சேர்ந்து வரும். அப்படி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா மனதை கட்டுப்படுத்தி என்னாவும் கிருஷ்ண குணங்களை நம்ம செலுத்துவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து உன்னதமானவன்
ஆனால் அது இல்லாமல் மனதனை புலனின்பத்திற்கு ஈடுபடுத்துகிற வெளி தோற்றத்தில் ஒரு யோகியை மாதிரி வேடம் போன்றிருந்தாலும் கூட அவன் ஒரு பாசாங்கு காட்டுகிறவன், அவன் ஒரு முட்டாள், அப்படி அவன் ஒரு போலியானவன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஓகே, இதுதான் போன வாரம் வரைக்கும் பார்த்தோம். என்ன சொல்றாங்க 3.8ல, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலற்று இருப்பவன் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. ஸோ நம்ம எப்படி இருக்கணும்? செய்ய வேண்டிய கர்மங்களை செய்ய வேண்டும். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம இருக்கோம், நம்ம ஏதாவது செய்யாம இருந்தா வீட்டுல இருந்து நம்ம அடுப்பு எறியுமா, இல்ல நம்ம சமூகத்தில் இருக்க முடியுமா? முடியும். ஏதாச்சும் செய்துதான் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நம்ம உடல் இருக்கு, உடல்ல உடற்பயிற்சி இல்லாம ஒண்ணும் இல்லாம சும்மா அப்படியே லேசியா இருந்தவன்னா எப்படின்னா உடம்பு எல்லா டிசீஸ் வரும், எல்லாம் வரும், முன்னேற முடியாது இல்லையா? சோ அந்த மாதிரி தான் நமக்கு விதிக்கப்பட்ட கடமை. இங்கே நமக்கு தெரியும் விதிக்கப்பட்ட கடமை நம்ம வேதங்கள் நமக்கு கூறப்பட்டுள்ளது, வர்ணாசிரம தர்மத்தில் கூறப்பட்டுள்ளது. ஸோ அந்த மாதிரி நம்ம தெரிந்து அதற்கு உட்பட்டு நம்ம செய்யும் பொழுது அந்த செயல் உன்னதமாகும். ஆனால் செயல்கள் எப்படி செய்ய வேண்டும்? கிருஷ்ண உணர்வில் செய்ய வேண்டும். அந்த மாதிரி செய்யும் பொழுது நாம் முன்னேறி கொண்டு நாம் நம்மளுடைய குறிக்கோளான என்ன சுய உணர்வு, தன் உணர்வை நம்ம அடைய நம்மளால முடியும். அப்படி இல்லாமல் இருந்தால் உடலை பாதுகாக்க முடியாது, மனதை பாதுகாக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு முன்னேற முடியாது அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம இந்த செஷன்ல இன்னைக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருந்தேன். நம்ம சாப்டர் 2 ஓவரால் 1, 2 ஓவரால் பார்த்தோம். 3.8 இது வரைக்கும் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு ஒரு வாட்டி பார்த்துருக்கோம். நம்ம எனி டவுட்ஸ், எனிதிங்? இல்ல பிரபுஜி, தேங்க்யூ. நம்ம அடுத்த செஷன்ல நம்ம 3.9ல இருந்து ப்ரோக்ரஸ் பண்ணலாம். புதன்கிழமை வரும்போது அந்த 9 பக்தி ஸ்டேஜஸ் என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கலாங்க. ஓகே, எல்லாரும் ஜாயின் பண்ணவங்களுக்கு நன்றி. ஸோ தேங்க்யூ வெரி மச் எவ்ரிவன். நம்ம க்ளோசிங் பிளேஸ் One chapter of the Rupees chapter possible to and the cultivation of the key J. All glories to the assembly of this. Thank you. Hare Rama, Hare Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna Prabhuji.